தான் நானு நோ கன்வே ப்ராப்ளம். பண்ணேன். சரி, யாரோ ஒருத்தர் பிச்சின் பண்ணணும் இல்லையா? ஸோ அது ஒண்ணும் தப்பு, யாருமே தப்பா எடுத்துக்க போறதில்ல. உங்க வாய்ஸ் நல்லா ஃபர்ஸ்ட்ல வந்து நல்லாவே இருந்தது. ஆனா மிடில்ல வந்து நீங்க நீங்க ரொம்ப ரொம்ப லோவா போயிட்டீங்க. அங்க ரெண்டு ஸ்டேட்ஸ் டிம்பிள்ல நல்லா வந்து கேட்டிருக்காது அவங்களுக்கு சுத்தமாவே. ஏன்னா ஆல்ரெடி அவங்க மிருதங்கள்லாம் வாசிக்கிறதுனால அந்த வாய்ஸ் கண்டிப்பா கேட்காது. அந்த 10 offenses ரொம்ப நல்லா கிளீனா படிச்சாங்க மாதாஜி. அவங்க பத்மா மாதாஜி நல்லா வச்சாங்க. பத்மா நல்லா மாதாஜி வாசிச்சாங்க. நல்லா ஆனா அவங்க மத்தவங்க சொல்றதுக்கு இடம் கொடுக்காம அவங்களே வாசிச்சுட்டாங்க. அது ஆக்சுவலி அந்த மாதிரி நீங்க ஆன்லைன்ல போகும்போது பண்ண முடியாது ஆக்சுவலி. ஸோ நான் என்ன பண்ணேன்னா 10 டிவோட்டிஸ் இருக்கணும். இப்போ நான் சொன்ன பிறகு நீங்க நீங்க சொன்ன பிறகு அவங்க அப்படி போகணும். அததான் அவங்க எதிர்பார்த்தாங்க. நாளைக்கு வந்து அது மாதிரி பண்ணுவாங்க. ஓகே, என்னமோ பகவானுடைய கிருபை. நமக்கு தெரியாது எது கரெக்டா எது தப்பா, எல்லாமே அவருடைய அருள். அவ்வளவுதான். ஆனா உஷா மாதாஜி இது நல்லா கிளியரா இருந்தது மாதாஜி. கிளியரா தான் இருந்தது. ஆனா அவங்க பாடினதுல மட்டும் கொஞ்சம் இது ஆயிடுச்சு. அதாவது ரெண்டு ரெண்டு லைனா பாடிட்டாங்க செகண்ட் ஸ்டான்ஸா. அங்க என்னாச்சுனாக்கா டெம்பிள்ல அது எப்பவுமே சிங்கிள் சிங்கிள் லைன் வரணும் இல்லையா? சோ இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா, ஆமா, அது ரெண்டு வாட்டி. ஆமா, ரெண்டு தடவை அவங்க வாசிச்சாங்க என்ன அவங்க. பண்ணாங்க, ரெண்டு ரெண்டு லைனா பாட்டுட்டாங்க. ஆமா. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் டெம்பிள்ல அதே மாதிரி பாட வேண்டியதாயிடுச்சு. ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாடும்போது இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான். அதெல்லாம் ஒண்ணு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நத்திங் இஸ் இன் அவர் ஹேண்ட்ஸ். அங்க போய் நாம டெலிவரி பண்ண முடியாது இல்லையா? இன்னொன்னு, மிருதங்கம் வாசிக்கிறது ஆன்லைன் ஆஃப்லைன் கண்டிப்பா சிங்கப் வரவே வராது. ஒண்ணு ஃபுல்லா ஆஃப்லைனே எடுத்து பாடணும், இல்லைன்னா ஆன்லைன்லயே பாடணும். இப்படி பண்ணாதான் கரெக்டா வரும். ஆனா எத்தனை பேருக்கு ஆன்லைன்ல மிருதங்கம் வரும்? கரெக்டாவே வராது இல்லையா? முடியாது. நான் கர்த்தால் கூட வாசிச்சேன் மாதாஜி. கர்த்தால் பண்ணேன். நீங்க ஸ்டார்ட் பண்ணது சவுண்ட் வந்தது எனக்கு. ஆனா நான் பார்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் வரல. உங்க குரல் தான் கேட்டுச்சு. Maybe. அதாவது ரெண்டுத்தையுமே சிங்கப் பண்ண முடியாது இல்லையா? மைண்ட் அந்த அளவுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணாதான் வரும் மாதாஜி. ஸோ எனிதிங் பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் இல்லையா? நல்ல பிராக்டிஸ் மாதாஜி பண்ணாங்க. இன்னைக்கு நல்ல ஸ்ட்ரென்த் மாதாஜி. 405 கிட்ட வந்திருந்தது மாதாஜி. என்ன? ஒரு தடவை 400க்கு மேல வரவே இல்லை பார்ட்டிசிபென்ட்ஸ். அப்ப நம்ம தமிழ் டீம் அதான் ஃபுல்லா தமிழ் அட்டென்ட் பண்ணிட்டாங்க. எப்போ 390 இப்படிதான் வந்துட்டு இருக்கோம். சில சமயம் இன்னும் ரொம்ப குறையும். இன்னைக்குதான் ரொம்ப ஹையா இருந்தது. 350 வரும் டெய்லியே. இன்னைக்குதான் 90 வந்திருக்கு. ஆனா 4க்கு மேல 405 நான் பார்த்தது. அதுக்கப்புறம் வந்ததா என்னன்னு தெரியல. 410 மாதாஜி. 410 இருந்தது நான் பாக்குறப்ப லாஸ்ட். நான் 45 வரைக்கும் பார்த்தேன். ஆனா இவ்வளவு பார்ட்டிசிபென்ட்ஸ் எப்பவுமே இருந்தது இல்ல மாதாஜி. கரெக்ட். துளசி ஆரத்தி எனக்கு அது பிடிச்ச ஆரத்தி ஆக்சுவலி. கடைசியில அத ஐ திங்க் மல்லிகா மாதாஜினுடைய அதாவது கருணை தான். மாதாஜி பகவானோட கருணை மாதாஜி. நானே இன்னைக்கு பாடுறதா இல்லையா மாதாஜி, எனக்கே பகவானோட கருணை தானே அது. எல்லாரும் சேர்ந்து ரேவதி மாதாஜிக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், மியூட் ஆகலனால சரி எனக்கு. இல்ல மாதாஜி, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். நான் பாட்டுக்கு சர்ச் பண்ணிட்டே இருக்கேன். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணணும் மாதாஜி. நீங்க பண்ணவே இல்லை, அதனாலதான் நான் எடுத்தேன். நீங்க எனக்கு கூப்பிடுவேன்னு மியூட் பண்ணுவேன்னு காத்துட்டு இருந்தேன். சரி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தா நான் அன்மியூட் பண்ணிருக்கேன் மாதாஜி, பாடுங்கன்னு சொல்லியிருப்பேன். எல்லாருக்கும் நான் அப்படிதானே சொன்னேன். சோ கண்டிஷன் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கணும். ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் அது எத்தனை பேர்ல நான் அதை ஸ்க்ரால் பண்ணி 6ல போய் பாக்குறேன் கிடைக்கல. ஓகே, மேல வந்துருவாங்க. அப்புறம் அந்த கேலக்சிலையும் போய் பாக்குறேன். ஏன்னா அவங்க 2 இதுலதான் இருப்பாங்க. இப்ப பாருங்க கேலக்சின்றது இருக்கு இல்லையா? காத்தலியோடனையும் போட்டிருந்தேன். இன்னொன்னு வந்து நிறைய பேரு இந்த ரசங்கனி அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. ராதிகா, பிருந்தாவனேஸ்வரி, ராதிகா, இன்னொன்னு ரத்னாங்கி, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்கு. அதனால எதுன்னு எனக்கு தெரியாது. யாரையோ போய் நான் அன்மியூட் பண்ணிட்டு அவங்க பாட ஆரம்பிச்சுட்டாக்கா, அதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துல நம்ம ஒண்ணுமே பேசவே முடியாது இல்லையா? மாதாஜி அங்க பாட தெரிஞ்சா பாடலாம். என்னாட்டு இருந்தா என்ன மாதாஜி பண்ண முடியும்? எல்லாருமே அவ்வளவுதான் மாதாஜி. எவ்ரிவன் இஸ் சேலிங், அவ்வளவுதான். ஒன்னும் இது கிடையாது. ஓகே, we are all on the same platform. அப்படி இல்ல மாதாஜி, கொலாப்ஸ் ஆயிடும். அவங்க பாடுவாங்க இவங்க பாடுவாங்கன்னுட்டு எல்லாரும் அதனால நான் ரேவதி மாதாஜியை பார்த்துட்டு கிடைக்காதனால சரி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணதுனால உங்களை நான் அன்மியூட் பண்ணிட்டேன்.
நேத்தே மல்லிகா மாதாஜிட்ட சொல்லிட்டேன் மாதாஜி. ரேவதி மாதாஜி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. நீங்க எதுக்கும் லைன்ல வந்து இருந்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது பண்ணுச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த மல்லிகா மாதாஜிட்ட ஆமா மாதாஜி. கரெக்ட். ஆக்சுவலி லலிதா மாதாஜி நல்லா பாடுவாங்க. வி மிஸ்டர் ஆக்சுவலி அவங்க குரல் கேட்கல. ஆனா அதுதான் ப்ராப்ளம். இன்னொன்னு என்னன்னா பாடும்பொழுது அந்த டெம்பிள்லயும் வந்து ஒரு மாதிரி ஜர் சவுண்டு இல்லையா? அப்படி எப்படி மழை பெஞ்சா ஒரு சவுண்ட் இருக்கும் இல்லையா? அந்த சவுண்டு ஆக்சுவலி நமக்கு அது அன்மியூட் பண்ணும்போது தான் நம்ம இந்த ஹெட்செட் பொதுவாவே வந்து மாதாஜி அங்க வந்து பாட்டு வந்து ரொம்ப மெல்லிசா தான் கேட்கும். அங்க பேக்ரவுண்ட் மியூசிக் தான் அதிகமா கேட்கும். எப்பவுமே வந்து நம்ம உன்னிப்பா கவனிச்சாதான் அவங்க என்ன லைன் பாடிட்டு இருக்காங்கன்னே புரியும். இல்ல மாதாஜி நல்லதான் கேட்கும் நாம. ஆனா நாம அதுல போய் உக்காந்து நாம கண்ட்ரிபியூட் பண்றதுனால ரொம்பவுமே ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாச்சு. இப்ப ஜஸ்ட் நம்ம கேட்டுட்டே இருந்தானாக்கா நமக்கு அந்த பாட்டு தெரியும். அதோட சேர்ந்து அதுல என்ன இருக்கு தப்பு ரைட் எல்லாம் நம்ம கண்டிப்பா பார்க்கவே மாட்டோம். இல்ல மல்லிகா மாதாஜி சொல்றது கரெக்ட். அது இந்த மிருதங்கமும் இந்த கர்த்தால் சத்தமும் ஜாஸ்தி கேக்குறது. இவங்களோட வாய்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் கேக்குறது. அதாவது ரீசெண்டா அது பாடுறவங்களை பொறுத்து. பாடுற போது இல்ல மாதாஜி சிங்கிளா பாடுறவங்க வாய்ஸ் ரொம்ப மெலிசா கேட்கும். கோரஸ் பாடும்போது தான் நமக்கு கேட்கும் என்ன பாடுறாங்கங்கிறதே. ஓகே. அது மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அந்த பேக்ரவுண்ட் தான் நல்லா வந்து எஃபெக்டிவா இருக்கும் அந்த இடத்துல. பாட்டு வந்து கம்மியா தான் இருக்குது. அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து நேத்து ராத்திரி நான் இதுக்குன்னா லைவ் போட்டு கேட்டுக்கிட்டு வந்தேன் மாதாஜி. நம்ம வந்து ஏதாவது மாத்தி கீத்தி செஞ்சிடக்கூடாது அப்படின்னுட்டு நேத்து லைவ் பார்த்தேன் நைட்டு உட்காந்து. மாதாஜி உங்க வாய்ஸ் கண்ணீர்னு கேட்டது மாதாஜி. நான் அப்படிதான் பாடினேன். நீங்க ரொம்ப அழகா பாடுனீங்க. மல்லிகா மாதாஜி வாய்ஸ் கம்மியா வந்து பட் நீங்க அவங்கள நல்லா இது பண்ணி கோஆபரேட் பண்ணி கொண்டு நல்லா உங்க வாய்ஸ் வந்துடுச்சு மாதாஜி. ஆமா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நல்லா ஹை லெவல்ல தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஆமா அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுல நீங்க மேக்கப் பண்ணிட்டீங்க. நல்ல ஹை வாய்ஸ்ல நீங்க நல்லா மேக்கப் பண்ணிட்டீங்க மாதாஜி. ஆமா அதனாலதான் அது மாதிரி பண்ணி ஆகணும்ன்றதுக்காக பண்ணேன். யாராவது தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ்வளவுதான். நான் மெசேஜே பார்க்காத நான் எப்போதும் இந்த டெய்லி இது பண்ற மாதிரி ஆன் பண்ணி நான் பாட்டு பாத்துட்டு இருந்தேன். இன்னும் குரல் எல்லாம் வித்தியாசமா வருது அப்படின்றதுதான் யோசனை இருந்துச்சு. பட் இன்னும் ஒரு வாரம் தான் மாதாஜி. நேத்து நான் சொல்லிட்டேன். நான் ஆக்சுவலி நேத்து மணிமேகலை மாதாஜி அனுப்பியிருந்தாங்க. இன்னைக்கு நைட் 11:25 வந்துருது மாதாஜி. ஓகே ஃபைன். பட் ஒவ்வொரு லைன் தானே மாதாஜி பாடணும். பாடி நம்ம பின்னாடி கோரஸ்ல பாடுவாங்கல்ல மாதாஜி. ஆமா ஆமா பட் எல்லாருமே சேர்ந்தே பாடிட்டாங்க. மொத்த லைனுமே பாடிட்டாங்க. ஒன் சிங்கிள் லைனா பாடணும் மாதாஜி. அது ஏன்னா உஷா மாதாஜி கூட என்ன ஆச்சுன்னாக்கா அவங்களுக்கு வந்து டெம்பிள்ல பாடுறவங்களுடைய குரல் கேட்காதனால அவங்க 2வது வாட்டி பாடிட்டாங்க. அந்த வால்யூம் கேட்கல. அப்ப சேத்தோ தர்ப்பணம் ஒவ்வொரு லைன் தானே பாடணும். பின்னாடி கோரஸ் பாடுவாங்களா மாதாஜி இல்லையா? இல்ல சேத்தோ தர்ப்பணம் எல்லாருமே சேர்ந்து பாடணும். ஆனா யாருமே பாடல. ஒன்லி ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி தான் எல்லாருமே பாடுவாங்க. அது அப்படியா? யாரும் சொல்லி பாடுறது கிடையாது. ஓகே ஓகே ஓகே. அந்த 10 அஃபென்சஸ் வந்து ரொட்டேஷன்ல வரும். ஒன்னொன்னா ஒருத்தரா சொல்லிட்டு போவாங்க அந்த மாதிரி. ஓகே எனிவே நமக்கு சடனா கொடுத்தாங்க. நேத்து நான் சொல்லிட்டேன். நேத்து சித்திரலேகா மாதாஜி இங்க சொன்னாங்க இல்லையா? எங்க காணோம் இன்னைக்கு அவங்க. சித்திரலேகா மாதாஜி சொன்னாங்க இல்லையா? ஐயோ டிவைனா கேட்க வேண்டியது நேத்து எல்லாமே. அவங்க வந்தாங்க. நான் டெம்பிளுக்கு வந்தாங்க மாதாஜி. ஓகே சோ அதனால இல்ல இங்க வரல. இந்த இதுல இங்க வரல. மாதாஜி நாங்க மியூட்ல இருந்து பாடலாமா அல்லது அன்மியூட்ல பாடணுமா மாதாஜி? எங்க டெம்பிள்லயா? இப்ப இவங்க மல்லிகா மாதாஜி நீங்க பாடுறீங்க. உங்க பின்னாடி நாங்களும் பாடலாமான்னு கேக்குறேன். நீங்க எல்லாம் பாடணும். உங்களை அன்மியூட் பண்ணவே முடியாது. நீங்க பாடிதான் ஆகணும். அப்படியா? சரி மாதாஜி. நான் நினைச்சிட்டு நம்ம பாடக்கூடாதுட்டு நானா மெதுவா அப்படியே பாடிக்கிட்டு இருந்தேன். இல்ல உங்களை நீங்க அன்மியூட்டே பண்ண முடியாது. எல்லாருமே லாக்டு தான். ஓ அப்படியா மாதாஜி? நீங்க தாராளமா ஐ திங்க் உங்க வீட்டுல நல்ல வைப்ரேஷனோட பாடுங்க. ஓகே மாதாஜி. நான் நினைச்சு நாங்க அப்படி பாடக்கூடாது. அங்க டெம்பிள் உள்ளவங்க தான் கோரஸ்ல பாடணும். நம்மளாம் அமைதியா இருக்கணும். நான் அப்படி அமைதியா இருந்துட்டேன். நீங்க கிருஷ்ணன் பிரபுஜி கிட்ட ஸ்லோகா எல்லாம் கத்துட்டீங்க இல்லையா? அதனால நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க ஸ்லோகா கத்து கொடுங்க. ஓகே சரி மாதாஜி. யூ கேன் கிவ் தட். மணிமேகலை மாதாஜி எனக்கே கேட்ட மாதாஜி அவங்க எங்க ஹைதராபாத்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்ப நான் ஹைதராபாத்ல இருக்கேன் மாதாஜி. எங்கன்னா இருங்க நீங்க எல்லாருமே. இப்ப எங்க இருந்து சரி மாதாஜி. கேக்குறீங்க இல்லையா? அது மாதிரி நீங்க சொல்லி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஸோ வாரத்தோட தமிழ் டீம் ஃபர்ஸ்ட் சொதப்பி அதுக்கப்புறம் எப்படியோ மேனேஜ் பண்ணி இன்னைக்கு எப்படியோ ஒரு மங்களார்த்தி பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நேத்து நான் ஐ கேவ் த ஃபீட்பேக் கொடுத்துட்டேன். நான் என்னன்னா சடன்லியா வந்து ஏற்பாடு பண்ணதுனால வேற நமக்குள்ள பேசிக்கவே இல்லையா மாதாஜி? அது வர யாருக்குமே தெரியாது மாதாஜி. அவங்க பிரபுஜி சொல்லிட்டாரு தண்ணே மாதாஜி நாராயண சேனல்ல போட்டுட்டீங்க. அது எல்லாராலையும் பார்க்க முடியாதுன்னு அப்புறம் மணிமேகலை மாதாஜிட்ட பேசி மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியணும். யாராவது விருப்பப்படுறாங்கன்னு கேளுங்க. லலிதா கண்ணன் மாதாஜி எல்லாம் பாடுவாங்க
லலிதா நாராயண மாதாஜி அப்படின்னு சொல்லி ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜியை நான் கேளுங்க. ஆல்ரெடி மணிமேகலை மாதாஜி சொல்லியிருந்தேன். நான் லலிதா நாராயணன் மாதாஜிக்கு குரு ஆமா அஷ்டமி சொன்னாங்க. சரி. அவங்க மணிவேல மாதாஜி நல்லா போட்டாங்க மெசேஜ்ல, யார் யாரு என்னென்ன பாடுறாங்க அப்படிங்கறத அவங்க நல்லா மெசேஜ்ல கொடுத்துட்டாங்க மாதாஜி. ஆமாம், நான் கால் பண்ணா யார் என்ன பாட்டு பாடணுங்கிறத மணிமேகலை மாதாஜி நல்லா கொடுத்துட்டாங்க. உங்களோட ஆடியோவும் போட்டிருந்தாங்க, நீங்க நல்லா இது பண்ணணும், நம்ம இது வருதுன்னு உங்களோட ஆடியோவும் பார்த்தோம். ஆமா. ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லாருமே சிங்கப்பா பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஓகே, இந்த வேலை ரொம்ப 11 மணி ஆயிடுச்சு வந்துட்டேன் மாதாஜி, அதனால நான் பார்க்கவே இல்லைங்க மாதாஜி. பேரனுக்கு ஃபைனல் உடம்பு சரி. 11 ஆயிடுச்சு மாதாஜி. எல்லாமே ஃபைனல் பண்றதுக்கு 11 மணி ஆயிடுச்சுலங்க மாதாஜி. நானும் நைட்டு 11 மணிக்கு தான் படுத்தேன். அந்த மாதிரி இந்த அது நேரத்துக்கு ஃபைனல் பண்ணியே போடுறது பிரச்சனை இல்ல. அந்த நேரத்துல எல்லாரும் பாப்பாங்களாங்கிறது ஒரு டவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் 3 மணி 3:30க்கெல்லாம் எழுந்து. உஷா மாதாஜிக்கு தெரியாது மாதாஜி, போன் பண்ண எடுக்கல 10:30க்கு. அப்ப நான் மெசேஜ் போட்டிருந்தேன், நல்லவேளை வந்து ஜாயின் ஆயிட்டாங்க மாதாஜி. பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் மெசேஜ் பார்த்துருக்காங்க காலையில. மாதாஜி நீங்க வந்து மெசேஜ் போட்டு இருந்தீங்கல்ல காலையில எழுந்து எல்லாரும் வந்து நேரத்துக்கு 10 நிமிஷம் முன்னாடி ஜாயின் பண்ணுங்க. அப்ப வந்து உங்களை அங்க 2 தரம் கூப்பிட்டாங்க மாதாஜி டெம்பிள்ல. அப்பதான் நான் மேல இருந்து இறங்கி வந்து அங்கித் பிரபு வந்து கால் பண்ணாரு. ஆக்சுவலி 2 தரம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு எடுக்கலன்னா அப்புறம் இவங்க வேற ஒருத்தவங்க ஐஸ்வர்யா மாதாஜி யாரோ சொன்னாங்க, லலிதா முகண்ணன் மாதாஜி, லலிதா நாராயண் மாதாஜி இருக்காங்க, அவங்கள போகஸ் பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் தான் அவங்கள போகஸ் பண்ணாங்க. இல்ல நான் ஆல்ரெடி லிஸ்ட் கொடுத்துட்டேன் நேற்று நைட் அங்கித் பிரபுக்கு. லலிதா நாராயணன் மாதாஜி பாடுவாங்க அப்படின்னு. ஆனா உங்களை எதிர்பார்த்தாங்க மாதாஜி. ஆமா, நான் மேல இருந்து அப்பதான் வந்து அங்கித் பிரபு கால் பண்ணேன், ஜஸ்ட் ஜாயினிங்னு சொல்லிட்டு அப்புறமா ஜாயின் பண்ணேன். 27 தான் 4/27 தான் ஜாயின் பண்ணேன் நான். 4:23 கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. 23 நம்ம ஜாயின் பண்ண முடியாது இல்லையா? நான் அப்பதான் சரி 5 நிமிஷம் முன்னாடி வந்தாலே போரும் மாதாஜி, அவ்வளவு என்ன பண்ண போறோம். மாதாஜி நான் 4:15க்கு லாகின் பண்ணி வச்சுட்டேன் மாதாஜி. நம்ம தமிழ் டீம் குட் ஆக்சுவலி. ஆனா அவங்க பாடி இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம டெம்பிளோட சிங்கப் ஆற நெட்வொர்க் தான் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஓகே, என்னவோ டெம்பிள் எப்பவுமே மாதாஜி, டெம்பிள் எப்பவுமே நெட்வொர்க் ப்ராப்ளம் இருந்துட்டே தான் இருக்கு மாதாஜி. ஆமா, நீங்க காலையில அந்த 8 o'clock அந்த இது எடுக்கும் போதே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரபுஜியோட வாய்ஸ் வந்து சில சமயம் ரொம்ப டாப்ல கேட்கும், இல்லைன்னா ரொம்ப லோவா கேட்கும். அது என்னவோ தெரியல. அதுவும் மழை வேற பெய்ஞ்சுட்டு பாத்தீங்கன்னா என்என்டி பிரபு வாய்ஸ் வந்து ரொம்ப லோவா இருந்தது மாதாஜி. நேத்து லோவா இருந்தது. பிரபுஜியோட வாய்ஸ் ரொம்ப லோவா இருந்தது. பரவாயில்ல மாதாஜி, ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் நர்வஸ் கூட இருக்கும். நல்லா பாடுவாங்க, பட் அது முன்னாடி எங்கேயோ டெம்பிள் அந்த நர்வஸ் கூட இருக்கும்ல மாதாஜி. சோ நெக்ஸ்ட் டைம் பிராக்டிஸ் ஆக எல்லாருமே நல்லா பாடிடுவோம் மாதாஜி. தேங்க்யூ நர்வஸ்னஸ்னா இதுல நர்வஸ்னஸ் ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஸ்பீச் மாதாஜி உங்களை மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டோம் மாதாஜி. ஸ்டேஜ் ஃபியர் ஒரு சிலருக்கு இருக்கும் மாதாஜி. கரெக்ட். உங்களுக்கு நிறைய பிராக்டிஸ் இருக்கலாம். ஒரு சிலர் நல்ல டேலண்டா இருப்பாங்க, ஆளுங்க ஐயோ முன்னாடி பாடுறமே அந்த ஃபியர் இருக்கும். அது கரெக்ட் தான் மாதாஜி, நீங்க சொன்னது. ஆக்சுவலி நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐ ஹேட் என்ன நர்வஸ் வரல. ஆனா வந்து தாட் ப்ராசஸ் ஒன்று மட்டும் வந்து நம்ம எப்பவுமே when you are singing you should be in அந்த இதுலயே வந்து ஊறி போடணும். பக்கத்துல நம்மள வந்து யாராவது அடிக்க வந்தா கூட அதை பத்தி நம்ம ஃபோக்கஸே பண்ணக்கூடாது. அந்த லெவலுக்கு நம்ம அந்த பாடல்ல நம்ம வந்து ஒன்றி போகணும். அப்போ நமக்கு இந்த தடுமாற்றங்கள், நம்ம வந்து கேப்ஸ் வர்றது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து விட்டுறலாம். எப்போ நமக்கு வேற எதையோ ஒரு டக்குன்னு ஏதோ ஒரு எமர்ஜென்சியோ ஏதோ ஒன்று ஆலோசனை இல்லை, மனசு வந்து நம்ம கையில கிடையாது இல்லையா, அது வேவரிங் தானே. அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம தப்பு பண்ணணும். இதுதான் உண்மை. இட் இஸ் எ டிவைன். கட்டால் மிருதங்கம் எல்லாமே வந்து இட்ஸ் அ மர்சி ஆஃப் த லார்ட். அதெல்லாம் எல்லாராலுமே நம்மளால பண்ண முடியாது. அது வந்து நம்ம அந்த கட்டால கத்துக்கிறதுக்கு கூட வந்து யூ நீட் டு ப்ரே டு காட் ஆக்சுவலி. அண்ட் தென் அந்த கருணை இருந்தால் மட்டும் அதை சொல்லி கொடுக்கறது கூட நமக்கு வந்து மைண்ட்ல நல்லா வரும், இல்லைன்னா வரவே வரும். இட்ஸ் நாட் பாசிபிள் ஒன். அதனால வந்து இது அதெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் பண்ணக்கூடிய ஒன்று கிடையாது. சிங்கப் மைண்ட், கை, ஃபிங்கர்ஸு, வாய், இந்த 3மே சிங்கப் வரணும். சிங்கப் வந்தாதான் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதில் இன்க்ளைண்டாக இருக்கும், அதை பொறுத்து தான் கரெக்டால் வந்து வரும், இல்லைன்னா வரவே வராது. ஓகே, ஸோ இட் இஸ் நாட் ஈஸி. இன்ஃபேக்ட் எனக்கு காலையில நான் வந்து யூஸ்வலா இது பார்க்கவே மாட்டேன். மாதாஜி கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு, மணிமேகலை மாதாஜி. நீங்க அப்பதான் மெசேஜ் போட்டீங்க மாதாஜி. 10:30 மணிக்கு நான் வந்து மணிமேகலை மாதாஜிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்க மெசேஜ், நீங்க ஏதோ குரூப்ல ஏதோ மெசேஜ் போட்டீங்க.
அதை பார்த்துட்டு தான் நீங்க உஷா மாதாஜிக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிடுங்கன்னு சொல்றேன். இருக்கிற உண்மை இல்ல சொல்றேன். அது எங்க ஹஸ்பண்ட கொடுத்துட்டேன். என் பொண்ணு வந்து கால் பண்ணான்னு சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்ட கொடுத்துட்டேன் நானு. அவர் வந்து சைலண்ட்ல வச்சுட்டு அவர் போன் பேசிட்டு எனக்கு வந்து தெரியல. அப்புறம் நான் வந்து நான் யூஸ்வலா வந்து 5 மணிக்கு தான் நான் வந்து கால் இதுவா இருக்கும்போது தான் நான் வந்து எடுப்பேன் நானு. நான் ஆர்த்தியும் போது தான் நான் வந்து எடுப்பேன். 4:15 அந்த மாதிரி தான் எடுப்பேன் நானு. போய் பார்த்தேன்னா அப்பவும் நான் வந்து ஓபன் பண்ணி பார்க்கல. அப்புறம் தான் நான் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க இன்ஃபர்மேஷன். ஏன்னா நீ காலையில இதுக்கு போகணும், பூனல் ஒண்ணு இருக்கு இப்போ கிளம்பணும் அப்படின்றதுக்காக இன்ஃபர்மேஷன் ஏதாவது வந்திருக்கா சிஸ்டர் கிட்ட இருந்துன்னு பாக்குறதுக்காக பார்த்தா கால் வந்து வந்திருக்கு. அப்ப உடனே நான் வந்து இது பார்த்தேன்னா உஷா மாதாஜி போட்டிருந்தேன். அடாடா நான் நீ காலையில வந்து எப்ப யூஸ்வலா வந்து நரசிம்மர்ட்ட வந்து ப்ரே பண்ணுவேன் நானு. நரசிம்மர் ஆர்த்தி அப்படின்னு போட்ட உடனே ஆஹா மணிமேகலை மாதாஜி என்னாச்சு திடீர்னு ஸ்லோச்சனா மாதாஜி படிக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னு நான் விட்டு கொடுத்தேன். ஆக்சுவலா நான் தான் சொன்னேன் மாதாஜி, வெயிட் பண்ணுங்க. நான் தான் சொன்னேன் என்னன்னா அவங்க 2 பேருமே சிஸ்டர்ஸ் இல்லையா, ஃபேமிலில ஒருத்தர் நம்ம டிவோட்டிஸ் கூட டீச்சர்ஸ் கூட ஆப்ஷன் கொடுக்கணும் இல்லன்ட்டு தான் நான் தான் வந்து கண்டிப்பா மாதாஜி. who are doing சேவா டு த டெம்பிள் இஸ் should be. இது வந்து நான் மட்டும் இல்ல, என்என்டி பிரபுஜியே சொல்லுவேன். ஓகே, சேவா நம்ம டெம்பிளுக்கு தமிழ் டீம்ல டீச்சர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், irrespective of whatever differences we have. ஏன்னா டிஃபரன்சஸ் இல்லாம நம்ம வந்து வாழ முடியாது, கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் ஒரு புறம் வச்சுக்கணும், எந்த ஒரு யார்கிட்டயுமே வந்து. ஆனா சேவை யாருக்கு கொடுக்கணுமோ அது கண்டிப்பா பண்ணணும். அவங்க 2 பேர் சிஸ்டர்ஸ் ஆக்சுவலி இல்லையா, அதனால யாரோ ஒருத்தர் கொடுத்தா போறோம் அப்படின்ட்டு தான் நான் தான் சொன்னேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஃபைன். நேத்து எனக்கு பிரபுஜிட்ட பேசும்போது எனக்கு கரண்ட் போயிடுச்சு. ஓகே, அதனாலதான் நான் வந்து சரி ஒருவேளை லேட்டஸ்ட் டெவலப்மெண்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தேன் நான். அதனால நான் 6:45 நான் வந்து லாகின் பண்ணேன், திருப்பி லாகின் பண்ணேன். பவர் வந்த உடனே பார்த்தா நாம திறந்தா முடிச்சுட்டாரு 1/2 மணி நேரத்துல முடிச்சுட்டாரு. நேத்து செஷனே இருக்கல. ஐ திங்க் சம்திங் ஹஸ் ஹேப்பன்ட் எஸ்டர்டே இன் தி டெம்பிள் இட்செல்ஃப். ஐ திங்க் முரளிஷாம் பிரபுஜியோட டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிருந்திருக்கு. ஐ திங்க் அங்கே கன்க்ளூஷன்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி பிரபுஜி லீடர்ஸ் மீட்டிங்ல சாட்டர்டே சொன்னாலும் சொல்லுவார். வில் சி. நான் நினைச்சேன் அவர் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், முரளிஷாம் பிரபுஜி அப்படின்னு. உடனே வரல அவரு. ஸோ அதனால நேற்று நான் அங்க மீட்டிங்லேயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி டிவோட்டிஸ் சொல்றாங்க பிரபுஜி இது ஆன்லைன் they want the divine thing which happens in the temple only to hear அப்படின்ற ஃபீட்பேக் நான் நேற்று கொடுத்துட்டேன். ஈவன் ஐஸ்வர்யா மாதாஜி அண்ட் த டீம் தேர் டூயிங் ஆல்சோ ஃபீலிங் இட் இஸ் வெரி டஃப். அதாவது அடிச்சுட்டே இருந்து நிறுத்துறது, தட் இஸ் நாட் பாசிபிள். இட் இஸ் வெரி டஃப் இல்லையா. அந்த சிங்கப் நாம பாடும்பொழுது அவங்க நிறுத்தி அவங்க பாடும்போது மற்றும் கர்த்தால் மிருதங்கம் பண்றது, இட் இஸ் நாட் அட் ஆல் பாசிபிள். அது ரொம்ப டஃப் ஃபார் ஆஃபர்ஸ் ஆக்சுவலி. ஒன்று பண்ணா ஆன்லைனே ஃபுல்லா பண்ணணும், இல்லைன்னா ஆஃப்லைன்ல ஃபுல்லா பண்ணணும். அப்படின்னா ஓகே. அப்படின்னா ஆன்லைன்லயே வந்து பண்ணும்பொழுது கர்த்தால் மிருதங்கம் வந்து ஃபுல்லா அவங்களே பண்ணிட்டே போகும். அந்த மாதிரி பண்ணா ஃபைன். ஸோ அவங்கள பண்ண வச்சு நம்ம பண்றது, நமக்கு யாருக்கும் கரெக்டால் மிருதங்கம் கரெக்டாலே வராது, மிருதங்கம் எங்க வருது, அது இன்னும் ஜீரோ. ஓகே, ஸோ அதனால நம்ம அது பண்ண முடியாது. ஸோ லெட் அஸ் see. எனக்கு தெரிஞ்சு இது கண்டினியூ ஆகாதுன்னு எனக்கு தோணுது. ஃபாரம்ல வந்து we cannot speak actually இல்லையா. என்என்டி பிரபுஜி சொல்றாங்க we have to listen, no extra things to be spoken. So that is the எல்லா சான்ஸ் கிடைக்கிறது எல்லாருக்கும் ஒரு வாட்டி சுவாமிக்கு பாட்டு. அத யாருக்கெல்லாம் கிடைச்சது ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு எல்லாம் ஓகே அப்படின்ட்டாரு. அவர் நேத்து சொல்லிட்டாரு அட்வான்டேஜ் அப்படின்ட்டாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் நரசிம்மர் தான் காலையில இது பண்ண டக்குன்னு எனக்கு நரசிம்ம ஆர்த்தினோட ஆஹா நரசிம்மர் நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு வந்து 10 வாசிக்கிறதா மாதாஜி நான் சொன்னேன். நீங்க நல்லா வாசிப்பீங்க, இங்கிலீஷ்ல ப்ரொனன்சியேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில உங்களுக்கு நரசிம்மார்த்தியா வந்துச்சு. நரசிம்மார்த்தி நான் எடுக்கிறதா இருந்தேன். ஸ்லோச்சனா மாதாஜி கேக்குறாங்கன்னு சரி கொடுங்க அப்படின்ட்டேன் நானு. இல்ல அதான் இது 10 offenses வந்து அவங்க சொல்லுவாங்க. மாதாஜி வந்து கடகடன்னு வந்து சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க ஆக்சுவலா நம்பர் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. 1 அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நல்லா பண்ணாங்க. பட் வந்து அந்த அவங்க கோவில்ல வந்து ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் 1 அப்படி இது வந்து சொல்றாரு 10 offenses. அது ஏன்னா நம்மளே வந்து 10 people we have to take it up and then tell. ஆனா நமக்கு ஆன்லைன்ல அது வந்து ரொம்ப கஷ்டம் அரேஞ்ச் பண்ணி பண்றது இல்லையா.
அதனால நாம என்ன பண்ணலாம்னாக்கா we can do one, அதுக்கப்புறம் டெம்பிள்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விட்டுறணும். அந்த மாதிரி இல்ல அப்படிதான் பண்ணுவாங்க டெம்பிள்ல. நாளைல ஒருத்தர் இருந்து எப்படி படிப்பாங்க, பண்ணுவாங்க, அடுத்தது. அதாவது இன்னொரு 2-3 days பண்ணுவாங்க. சண்டே கிடையாது, அப் டு சாட்டர்டே ஆமா ஆமா. ஓகே. ஸோ இன்னும் 4 நாள் எந்த லாங்குவேஜ் கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு தெரியாது. அதே இல்ல நம்மளுக்கு பரவாயில்ல கட்சிட்டு. அது என்னன்னு பிரபுஜி 2-3 வாட்டி தன்யா மாதாஜி ப்ளீஸ் டேக் கேர், தன்யா மாதாஜி ப்ளீஸ் டேக் கேர் என்ன சொல்றாரு எனக்கு ஒண்ணும் புரியல அவருக்கு. ஏன்னா அவரோட விட்டு விட்டு கேட்டது நேத்து. ஆனா இல்ல நல்லாவே கேட்டுச்சு எனக்கு. பட் அவர் ரொம்ப கிளியரா தான் இருந்தாரு. ஆனா எனக்கு தான் எசிடென்டா இருந்தது. ஏன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் சிங்கப் வந்து ரொம்ப கஷ்டம். கோஆர்டினேஷன் பண்றது இதெல்லாம் ரொம்ப ஹெடேக் அது. ஸோ அதுதான் அதுக்கு வந்து இவங்க என்ன ஆகுனாக்கா instead of focusing on the bhakti, we'll be focusing more on the organizing the things, executing things. இந்த இதெல்லாமே அவ எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாவே நான் மங்களாரத்தில ஃபுல்லாவே ஐ அம் நாட் அட் ஆல் இன்வால்வ், ஐ அம் டெல்லிங். சோ அந்த மாதிரி we'll miss the bhakti there. அவ இல்ல அப்பதான் எனக்கு இவர் ஞாபகம் வந்து கிருஷ்ணர் வந்து சொன்னார்ல, நான் நாரதர்கிட்ட நீ எத்தனை வாட்டி என்ன நினைச்ச அப்படின்னு கேட்பாரு. எண்ணெயை கொடுத்தல எத்தனை வாட்டி என்ன நினைச்சேன்னு கேட்டாரு. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான். அலங்காரம் நல்லா இருந்தது மாதாஜி, டேட்டி அலங்காரம் அது எப்பவுமே நல்லா இருக்கு மாதாஜி. இன்னைக்கு சூப்பரா இருந்தது. நான் டீட்டியா அப்சர்வ் பண்ணல. நினைச்சிட்டு என்ன கலர் இப்ப யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன் நான். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, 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 ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, தீராவனச்சாரி, யமுனதீராவனச்சாரி, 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 ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama Rama, Hare Hare Rama, Rama Rama Rama, Hare Hare. Hare Krishna எல்லாருக்கும். Pranam ஓம் நமோ Mataji. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நரம் செய்வா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயாமுதீரயேத். நஷ்டப்ராயேஷ்வா பத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தேர்பவதி நைஸ்திகே. From Bhagavatam, 4th canto, 24th chapter, 75 ஸ்லோகா. எல்லாருமே ரிசைட் பண்ணுங்க பின்னாடி. ஸ்ரேயாசம் இது படிச்சிட்டோம் இல்லையா? 75 படிச்சாச்சு மாதாஜி. 76 76 படிச்சாச்சு மாதாஜி. 77 படிக்கணும். இல்ல அது சொல்லணும் மாதாஜி. சொல்லணுமா? ஸ்லோகா படிச்சாச்சு மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன். அப்ப நான் தான் படிச்சேன் மாதாஜி 76. ஃபைன். அப்ப நான் இதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க வேணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு பிரேமமாத்தி அவங்க பேரனுக்கு கல்யாணம். நம்ம எல்லாரும் ஒரு வாழ்த்து ஆமா, சொல்லணும். எல்லாருமே வாழ்த்து சொல்லிடலாம். எஸ், பிரேமா மாதாஜியோடைய அதாவது எனக்கு வந்து கிராண்ட் சன்னுக்கு வந்து இன்னைக்கு திருமணம். எங்கன்னா குருவாயூர்ல. ஓகே, தம்பதிகள் வந்து எப்பொழுதும் நல்ல நீர்காயலோட இறைவனுடைய சேவையில வந்து ஈடுபட்டு, ஸோ எப்படி பிரேம மாதாஜி வந்து செய்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி பிராப்தத்தை அந்த இரு பிள்ளைகளும் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோட அவங்களுக்கு நல்ல வாழ்த்துக்களை நாம இந்த கிளாஸ் மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கலாம். எல்லாருமே ஹரே கிருஷ்ணா சொல்லிடுங்க. எல்லாருமே ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். மோகன்தாஸ் பிரபு முடிஞ்சா போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு மாதாஜி. மோகன்தாஸ் பிரபுக்கு கிட்டக்க கல்யாணம் நடக்கிற இடம், முடிஞ்சா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓ ஃபைன். ஆமா, அவர் குருவாயூர்ல தான் இருக்காரு இப்போ, அது தெரியும். குருவாயூர்ல மாதாஜி, பாலக்காடு. இல்ல, அவர் குருவாயூர் போறேன்னு முந்தினேத்து சொல்லியிருந்தார். கல்யாணமே பாலக்காடு தான் மாதாஜி. பாலக்காடு தான். ஆமா, பாலக்காட்டுல தான் நடக்கிறது கல்யாணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ச்சனா மாதாஜிக்கு கிருஷ்ணர் வந்திருக்காரு. ஆமா, சொல்லிட்டேன் நான் நேத்து. ஹரே கிருஷ்ணா. அர்ச்சனா மாதாஜிக்கு வந்து அதாவது கிருஷ்ணா பிறந்திருக்காருப்பா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். சேனையில போட்டிருந்தேன். சரி, ஓகே. எல்லாருமே நல் வாழ்த்துக்கள். நேத்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ தாயும் சேயும் நலம். அவர்கள் வந்து நல்லபடியா வீடு திரும்பி, ஸோ அவங்க அந்த மதர்ஹுட் இல்லையா, தாய்மையை வந்து அவங்க என்ஜாய் பண்ணணும் இல்லையா. குழந்தையும் எப்படி குட்டி கிருஷ்ணாவும் யசோது தாயும் என்ஜாய் பண்ணாங்களோ அந்த மாதிரி அவங்க என்ஜாய் பண்ணட்டும்ன்ற பிரார்த்தனைகள் நம்மளோட தரப்புல இருந்து. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி ஆபரேஷன் முடிஞ்சிருச்சா மாதாஜி? ரேவதி மாதாஜியோட ஆபரேஷன் எனக்கு தெரியாது. யாராவது அவங்களோட கனெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு
ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி நீங்க மெசேஜ் சரி, வச்சு சரி. தெரிஞ்சுட்டு இன்ஃபர்மேஷன் இதுல குரூப்ல போடுங்க. ஏன்னா ஸ்பைன் போடுறேன் ஆப்ரேஷன் மாதாஜி. அவங்க வந்து இட் வில் டேக் 24 hours மினிமம் அவங்க அந்த இதுல இருந்து வரதுக்கு, அனஸ்தீஷியால இருந்து வெளியில வரதுக்கு இட் இஸ் நாட் ஈஸி. அதனால நம்ம ஆமா கால் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பண்றதை விட 1 or 2 days நம்ம வெயிட் பண்றது வெயிட் தான் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம். இல்லையா? அவங்களே ரெடி ஆயிட்டாங்கன்னா அவங்களே வந்து பேசுவாங்க ஆமா. மாதாஜி. ஆமா. அவங்களுடைய நமக்கு இப்ப அப்டேட் தெரியாது, தெரிஞ்சுக்க முடியாது. ஓகே, ஹரே சரிம்மா. ஹரே கிருஷ்ணா. There's a sister from- யாயியம் ஸ்ரத்தயா யுக்தோ மத்கீதம் பகவத்ஸ்தவம் அதீயானோ துராராத்யம் ஹரியம் ஆராத ஆராத யதி அசென. சோ முழுமுதற் கடவுள் வந்து கடவுளை பக்தி தொண்டின் மூலம் வழிபடுவது ஒருவனுக்கு கடினமானதாக இருந்தால் அவன் என்னால் இயற்றி பாடப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தினை படித்ததாயின் முழுமுதற் கடவுளின் கருணைக்கு விரைவில் பாத்திரமாவான். அப்படின்னா பகவான வழிபடுறது வந்து அவனுக்கு கஷ்டமா இருந்தா அட்லீஸ்ட் நான் பாடி இருக்கக்கூடிய இந்த ருத்ரகீதத்தை வந்து நீ வாசிச்சா கூட அவங்களுக்கு வந்து அந்த பலன் வந்து கிடைக்க பெறுவார்கள். அப்படின்னா எப்படி நம்ம சகஸ்ரநாமம் பாடுறோம் இல்லையா? சோ ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே இல்லையா? சோ முழு சகஸ்ரநாமம் பாட முடியலனாலும் இந்த 2 வரியை வந்து 3 முறை பாடினாலே அந்த சகஸ்ரநாமம் சொன்னதுக்கான பலன் கிடைக்கும்ன்றத வந்து அங்கேயும் சிவபெருமான் தான் வந்து பார்வதி தாயாருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா பாமரனால விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து கண்டிப்பா பாட முடியாது. ஏன்னா அதுல வந்து அந்த வேர்டிங்ஸ் வந்து அவ்வளோ ஸ்பஷ்டமா நமக்கு வாயில வந்து நுழையாது. விஷ்ணு சகஸ்ரநாமம் இஸ் a tough pronunciation ஆக்சுவலி. அதை வந்து பர்ஃபெக்டா நம்ம வாசிக்கணும். ஸோ அதை வந்து அந்த எழுத்துக்களை புரிஞ்சவங்களுக்கு, அதை வந்து பிரிச்சு படிக்கக்கூடியவங்களுக்கு, சமஸ்கிருதத்துல ஓரளவுக்காவது ஞானம் இருக்கிறவங்களுக்கு வந்து அது எங்க ஸ்பிளிட் பண்ணணும், எப்படி பாடணுன்றது வந்து அவங்களால பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ண முடியாதவங்களுக்கு வந்து இந்த பாடல் இந்த 2 வரியை வந்து சுலபமா பாடிடுவாங்க இல்லையா? அது போலதான் இந்த ஓமையை நாம எடுத்துக்கணும். மொத்தமே பகவானை பத்தி நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது. அவருடைய புகழ் ஆரங்கள் இல்லையா, அவருடைய லீலைகள் இதெல்லாமே வந்து நம்ம கோர்வையா எடுத்துட்டு போக முடியாது. எனக்கு முடியாதுப்பா, அப்படி வந்து அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி என்னால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வெறுமனே ருத்ரகீதத்தை மட்டும் ஒரு 20 ஸ்லோகங்கள் கிட்ட இருக்கும் இல்லையா, அதை மட்டுமே பாடினாலே மொத்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் இந்த இடத்துல. ஏன்னா முழுவதுமே பகவானை அவர் வந்து புகழாரங்கள் சூட்டியிருக்கிறார். ஸோ அதுவுமே வந்து சிம்பிளான ஒரு விஷயத்துல வந்து நம்ம எடுத்துட்டு போயிட்டு பாட முடியும். சில பேர் ஸ்லோகத்தை பாட முடியலன்னா இந்த மொழிபெயர்ப்பை மட்டுமே படிச்சு கூட புகழாரங்களை சூட்டலாம் இல்லையா? அதுவும் வந்து தட் இஸ் ஆல்சோ த கிரேட் திங், ஒன் ஆஃப் த கிரேட் திங். ஆக மொத்தத்துல நம்ம மனசு இறைவனுடைய திருவடிகளை நோக்கி செல்லணும். அதுதான் அல்டிமேட் கோல். ஸோ அதை நீ எப்படி பண்றன்றது வந்து உனக்கான வாய்ப்பு. ஸோ நீ அதை எடுத்துட்டு போறது வந்து ஒவ்வொருத்தருடைய சாய்ஸ். ஸோ இப்படிதான் நான் பண்ணுவேன்னாக்கா பண்ணுங்க, இது இப்படி நான் பண்ணுவேன்னாக்கா அதையும் பண்ணணும். ஸோ ரெண்டுமே வந்து இறைவனை பற்றி தான் எண்ணி பாடப்போம் இல்லையா? ஸோ இறைவனுடைய புகழாரங்களை செப்பரேட்டா பாடுறதும் இந்த மாதிரி பக்தர்கள் பாடின பாடலை பாடுவதும் இரண்டும் ஒன்று தான் இல்லையா? எப்படி குந்தி பிரேயர்ஸ் இல்லையா, பீஷ்மா பிரேயர்ஸ், அது மாதிரி இங்க வந்து சிவபெருமானுடைய பிரேயர்ஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம பாடினாலே பக்தியில வந்து குந்தி பிரேயர்ஸ் இஸ் அல்டிமேட் ஆக்சுவல் இல்லையா? ஸோ குந்தி பிரேயர்ஸ் வந்து நம்ம இட் இஸ் மைமறந்து போகக்கூடிய ஒரு பிரேயர்ஸ். அதுல நிறைய கருத்துக்கள். ஸோ அதெல்லாம் நம்ம பேசணும்னா வருஷக்கணக்கில் பேசலாம். நிறைய இருக்கு கருத்துக்கள். நமக்கு புரிஞ்ச அளவுக்கு வந்து மிக மிக குறைவானது தான். ஆனா ஒரு தூய பக்தரால வந்து எவ்வளவு வேணாலும் அவங்களால எடுத்துரைக்க முடியும். ஸோ குந்தி பிரேயர்ஸ் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நாம இல்லையா முயற்சி பண்ணணும். இதில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால் சிவபெருமான் பகவான் வாசுதேவனின் தூய பக்தர் என்பதே. வைஷ்ணவானாம் யதா சம்பு இல்லையா, எல்லா வைணவர்களின் சிறந்தவர் யாரு? சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு வைணவ சீட பரம்பரையான ருத்ர சம்பிரதாயம் உண்டு. அது விஷ்ணு சுவாமி. இந்த 4 சம்பிரதாயங்களுமே நம்ம இந்த பக்கத்துல தான் இருக்கு. மத்வாச்சாரியாருமே அதாவது நம்ம இதுல மேங்களூர்ல தான் இருக்கு இல்லையா? சோ பாஜக அந்த இடத்துலதான் மத்வாச்சாரியார் வந்து அவதரித்தார் இல்லையா? அங்கே இந்த மத்வ சம்பிரதாயம் இல்லையா, பிரம்ம கௌடிய அதாவது கௌடிய சம்பிரதாயம் வந்து அங்கதான் வந்து உதித்தது, பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். அடுத்து வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து தமிழ்நாடு இல்லையா? சோ ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து தமிழ்நாடு. ராமானுஜாச்சாரியார் ஆனா ராமானுஜாச்சாரியார் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தான் நினைக்கிறேன் அவர் அவதரிச்சது. கரெக்டா? யாராவது கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? ஆமா மாதாஜி, ஸ்ரீபெரும்புதூர் தான்.
ஸ்ரீபெரும்புதூர். ஆனா ஆந்திராலையுமே அவரை வந்து ரொம்பவுமே விசேஷமா அவருக்கு வந்து உண்டு. ஸோ பிகாஸ் அங்க திருப்பதி பெருமாளுக்கு வந்து அவர் சேவிச்சது இல்லையா, அதனால அவருக்கு ஆந்திரால நீங்க சில இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த சர்க்கிள் ஆண்டையுமே அவருடைய ஸ்டாச்சுஸ் உண்டு. பிராமணோஜாச்சாரியார் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஸ்டாச்சு உண்டு. ஸோ ஆந்திரா ஆல்சோ கம்ஸ் அண்டர் த ஸ்ரீ வைஷ்ணவம் தான். அடுத்து இந்த ருத்ர சம்பிரதாயமும் நிம்பர்காச்சாரியா இது வந்து தலைமையில இருக்கக்கூடிய குமார சம்பிரதாயம் கூட வந்து இங்கேதான் காட்டுது. இந்த 4 சம்பிரதாயங்கள் 4 சம்பிரதாயங்களுமே நம்ம சவுத் இந்தியால தான் காட்டுது. ஆனா இந்த 2 சம்பிரதாயங்கள் எந்த ஸ்டேட்லன்றது எனக்கு தெரியல. ஸோ ருத்ர சம்பிரதாயம் மோஸ்ட்லி நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு ஏன்னா வி ஆர் த மோஸ்ட், அதாவது நீங்க இந்த 4 ஸ்டேட்லயுமே எடுத்துட்டீங்கனாலே தமிழ்நாட்டில் தான் சைவம் வந்து ரொம்ப தழைச்சு ஓங்கி இருக்கக்கூடிய ஒன்று. ஐ டோன்ட் நோ எந்த பாகத்துல இருந்து இது வருதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ சங்கரர் வந்து காலடியில தான் அவர் வந்து ஆமா காலடியில வந்தாரு. ஆனா இந்த சம்பிரதாயம் வந்து எப்படி தோற்றம் வந்ததுன்றது நமக்கு தெரியாது மாதாஜி. சங்கரர் அந்த சம்பிரதாயத்துல ஒன் ஆஃப் த ஆச்சாரியாரான்றது கூட நமக்கு தெரியாது இல்லையா, வி டோன்ட். அதனால வந்து நம்ம ஸ்பெகுலேட் பண்ண முடியாது. ஓகே, 64 நாயன்மார் பாடியிருக்காங்க மாதாஜி அவங்க பேர்ல. ஆமா அது கரெக்ட் தான் பிரபு. 63 நாயன்மார்கள் தெரியும். ஆனா அது ருத்ர சம்பிரதாயத்துக்கு சம்பந்தப்பட்டதான்றது நமக்கு தெரியாது. ஓகே, ஆனா இங்க இந்த சவுத்ல தான் இந்த 4 சம்பிரதாயம் சவுத்ல தான் 4மே. குமார சம்பிரதாயமும் வந்து இங்கதான். ஓகே, நம்பர் 1 வைஷ்ணவ அவர் தானே மாதாஜி? நம்பர் 1 வைஷ்ணவ அவர் தானே? யாரு? ஆமா, சிவபெருமான் ஈஸ்வரன் தான் நம்பர் 1 வைஷ்ணவர். எஸ் எஸ். ஓகே, அது ருத்ர சம்பிரதாயம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது விஷ்ணு சுவாமி சம்பிரதாயத்தை சேர்ந்த வைணவர்கள் சிவபெருமானின் ருத்ர சம்பிரதாயத்திலிருந்து வந்தவர்களே. சோ வசுதேவ கிருஷ்ணரின் பக்தராவது என்பது மிகவும் அரியது. அவர் சுலபத்துல பகவானுடைய பக்தர் ஆக முடியாது. அப்படின்னா நம்மளாம் இந்த இடத்துல பக்தர் ஆயிருக்குமா இல்லைன்றது அவருக்கு தான் தெரியும். ஆனா அந்த அசோசியேஷன்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம பக்குவம் அடைஞ்சிருக்கோன்றது தெரியாது. ஆனா பக்தர் என்ற அந்த ஒரு டைட்டில் நமக்கு எல்லாருக்குமே இறைவனுடைய கருணையாலும் குரு பரம்பரானுடைய கருணையாலும் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா. பக்குவம் என்பது நமக்கு தெரியாது, எந்த லெவலுக்கு பக்குவம் ஆயிருக்கோன்றது நம்மளால எவாலுவேட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அன்றாடம் நிறைய தவறுகள் இழைக்கக்கூடியவர்கள் தான் எல்லாருமே இல்லையா. துராராத்தியம் என்னும் வார்த்தை அதற்காகவே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னாக்கா சுதுர்லபா இல்லையா, மிக அரிதானது அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா. அது போல தேவர்களை வழிபடுவது கடினமன்று இல்லையா. தேவர்கள் வந்து எந்த ஒரு தேவதையுமே நம்மளால சுலபமா நம்ம வந்து நமக்கு ஏதோ ஒரு பௌதிக சங்கடத்துக்கு வந்து தீர்வு காணோம்னா யாராவது ஒருத்தர் சொன்னா உடனே போயிட்டு நம்ம கும்பிடுவோம். அதே வந்து பகவானை சேவிக்கிறதுக்கு நீங்க வருந்தி அழைங்க, வரமாட்டாங்க. இட் இஸ் நாட் பாசிபிள். ஸோ அது இறைவனுடைய கருணையே வேணும் நம்ம வந்து அவரை சேவிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த பக்தர் தேவர்களுடைய கோட்டாவை முடிச்சாதான் அடுத்து நம்ம பகவானுடைய கோட்டாக்கே போக முடியும் இல்லையா. அப்ப நம்ம எல்லாரும் தேவர்கள் கோட்டாவாவது முடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன் இல்லையா, அப்படின்னு நாம நினைக்கணும். இல்லைன்னா பகவானை சேவிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்காது இல்லையா. சிவபெருமான் போன்ற உயர் அதிகாரம் படைத்தோர் கூறும் விதிகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை பின்பற்றி நடந்தால் ஒருவன் பகவான் வாசுதேவரின் பக்தனாக எளிதில் ஆகலாம். So we should follow the pure Vaishnava. ஓகே, தூய பக்தர்களுடைய அந்த வழிநடத்துதலை நாம என்றைக்கும் ஏற்று செல்ல வேண்டும். இதனை பிரகலாத் மகாராஜாவும் உறுதி செய்கிறார். ஸோ யூகமதி கொண்டோர் அப்படின்னா ஸ்பெகுலேஷன் இல்லையா. அதாவது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அவங்களுக்கு டெஃபினட்டா தெரியாது, ஆனா அது இப்படிதான் அப்படின்னு வாதிக்கக்கூடிய தன்மை. ஸோ பக்தி தொண்டில் பயிற்சி பெற முடியாது 100%. ஏன்னா அவங்களுடைய உணர்தல் ஏன் அவங்களால பயிற்சி பெற முடியாதுன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம், அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய விதம் வந்து அவங்க மாறுபட்டு இருப்பாங்க இல்லையா. அவங்களுடைய கருத்துக்களை தான் அவங்க மேன்மையா எடுத்துட்டு போவாங்க. உள்ளதை உள்ளபடி உணரக்கூடியதை ஏற்றுக்கொள்ளணும்ன்ற அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அவங்களுடைய ஸ்காலர்லி லெவல்ல இருந்து பார்ப்பாங்க, இதுதான் கரெக்ட் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க, அதனால்தான் ஸ்பெகுலேஷன்ல இருக்கிறவங்க வந்து பக்தியில வந்து நிலை பெறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், பயிற்சி பெறுவதும் கஷ்டம். முதல்ல இந்த ஞானம் என்னுடையது கிடையாது, இந்த ஞானம் எல்லாம் இறைவனுடையது அப்படிங்கிற ஏத்துக்கொள்ளிய மனப்பக்கம். அங்க அகங்காரமும் இருக்கும் அவங்க கிட்ட. வெறும் ஞானத்திலே திளைத்து நான் சொல்லக்கூடியதுதான் ரைட் அப்படின்னு வாதிக்கிறாங்க பாருங்க, அந்த இது வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. ஸோ ஞானம் மட்டுமே நம்ம வந்து வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஞானமும் இறைவன் தான் என்பதை உணர ஆரம்பிக்கும் பொழுது
ஞானமும் நான் அல்ல அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லாம் இறைவனுடைய கருணையால நமக்கு கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவத்தை வந்து பகவானுடைய கிருபையால கிடைக்க பெற்றிருக்கிறோம் அப்படிங்கறத வந்து இதை நான் புரிஞ்சுக்கல, இறைவன் என்ன உணர வைக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு தன்னை வந்து ஒரு பாசிவ் மோட்ல தான் நம்ம எடுத்துட்டு போகணும். ஆக்டிவ் மோட்ல பேசணும்னா அது அகங்காரத்தினுடைய வெளிப்பாடா தான் தெரியும் இல்லையா? எனக்கு எல்லாமே தெரியும்பா, ஸோ எனக்கு தெரியும் இதெல்லாம் அப்படி நம்ம இம்மிடியேட்டா நம்ம ரிஃப்ளெக்ட் பண்றோம் இல்லையா? ஸோ அது வந்து ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம். ஸோ என்ன சொல்ல வராங்கன்றத வந்து நாம கேட்டுக்கணும். அதுல நாம எந்த பொசிஷன்ல இருக்கிறோன்றதையுமே அலசி ஆராயணும். அதன் பிறகு நாம பேசுவதற்கு தயாராகணும். ஆனா நாம அப்படி கிடையாது இல்லையா? அர்ஜென்ட்டா நம்ம பேசி முடிச்சிடணும், நம்ம பேசுறது எல்லாரும் கேட்டுடணும், நமக்கு புரிஞ்சதுதான் ரைட் அப்படிங்கிறத வந்து நாம நிலைப்படுத்தக்கூடியவர்கள். மனிதர்களுக்கு இது உண்டு. இது ஒருத்தரை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே இந்த பண்பு உண்டு. ஆனா அதை நாம என்ன பண்ணணும்? மடைமாற்றிக் கொள்ளணும். ரொம்ப முக்கியம் அது. ஆக்சுவலி பிரகலாத மகாராஜா இதனை உறுதி செய்கிறார். மஹீயசாம் பாதரஜோ அபிஷேகம் நிஷ்கிஞ்சானானம் நா விருணி யாவத். அதாவது பௌதீக மாசுக்களிலிருந்து விடுதலை பெற்ற தூய பக்தனின் திருவடி தாமரை, அந்த தூசி இல்லையா, ஏற்றுக்கொள்ளலாம். ஒருவன் பகவானது பக்தி தொண்டில் ஈடுபட முடியாது. அதாவது இந்த ஒரு பிராப்தத்தை வந்து நாம அடைய பெறணும். ஸோ ஒரு வைஷ்ணவானுடைய கருணை, சாது சங்கத்தினுடைய கருணை. இன்னைக்கு கிளாஸ் கூட அதுதான் இருந்தது காலையில 5:45 கிளாஸ் இல்லையா? சாது சங்கத்தினுடைய மகிமை. வித்தவுட் சாது சங்கம் நாம வந்து பக்தியில முன்னேறவே முடியாது. 100% ஆக்சுவலி இல்லையா? அப்ப நம்ம பக்தியில ஈடுபடவும் முடியாது, அதற்கான வாய்ப்பும் கிடைக்காது. யாரோ ஒரு பக்தர் சொல்லிதான் நம்ம வந்து பக்திக்கே வரோம். இது எல்லாமே நம்ம அலசி ஆராயலாம். நம்ம எல்லாருமே இந்த பகவத்கீதை கிளாஸ்ல சேர்ந்தது எதனால? யாராவது சொல்லிதான் வந்திருக்கும், யாராவது அந்த ஃபிளையரை கொடுத்துருப்பாங்க, நீங்க ஜாயின் பண்ணுங்களேன், இந்த கிளாஸ் எடுக்கிறாங்க. உண்டா இல்லையா? நமக்கு இந்த டைரக்டா வந்து இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணி யாருடைய கனெக்ஷன் இல்லாம இந்த கிளாஸ்ல நம்ம ஜாயின் பண்ணோமா? கிடையாது. சோ யாரோ ஒருத்தர் எஸ் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வயகம் என்று நினைக்கக்கூடிய ஒரு பரந்த மனப்பான்மை உடையவர் வந்து 10 பேர் நல்லது அடையட்டுமே அந்த ஃபிளையரை வந்து 10 பேருக்கு பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப நமக்கு அது கிடைச்சிருக்கும் இல்லையா? அதை கொண்டு நாம இதை வந்து ஒரு ட்ரை பண்ணலாமே, தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாமே, நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாம என்ன பண்ணிருப்போம்? கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிருப்போம் இல்லையா? அது போல வித்தவுட் த மர்சி ஆஃப் த சாது ஆர் வித்தவுட் சாது சங்கத்தினுடைய கருணை இல்லாம நாம பக்தியில என்றைக்குமே முன்னேற முடியாது. அதனால அது அந்த இன்னைக்கு அந்த சாது சங்கா சர்வ சக்தி ஹாய், லவா மாத்திர சாது சங்கா சர்வ சித்தி ஹாய் இல்லையா? அதாவது லவா மாத்திரம் அப்படிங்கிறது ஒரு செகண்ட்ல 12ல ஒரு பாகம், அதுதான் லவா. நம்ம 3rd கேண்டோல காலத்தினுடைய சாப்டரும் உண்டு. ஐ திங்க் 9th சாப்டரா எத்தனாவது சாப்டர் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. ஸோ அந்த சாப்டர் 9th or 16th ஐ டோன்ட். லவா மாத்திர சாது சங்கா சர்வ சித்தி ஹோய். ஸோ அந்த மாதிரி லவா மாத்திரம் நமக்கு சாது சங்கம் கிடைச்சா கூட நாம வந்து we can elevate actually இல்லையா? எத்தனாவது ஸ்லோகம் சொன்னேன் நான்? 3rd canto இல்லையா? வரும் கால்குலேஷன் ஆஃப் டைம் 11 சாப்டர் நம்பர் 11. இதுல உங்களுக்கு எல்லாமே டைம்னுடைய இதை பற்றி தான் இருக்கும். 11 சாப்டர் இங்க இருக்கு பாருங்க. 3 வேதங்கள், ஒரு லவம், ஸ்ருதி, இது எல்லாமே டிவிஷன்ஸ் தான். ஓகே, ஸோ இதை வச்சு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் காலத்தினுடைய அளவு. ஓகே, அந்த அளவுக்கு நம்ம அந்த இத்தினூண்டு டைம் அந்த அசோசியேஷன் ஒரு தூய பக்தரிடம் இருந்தாலே நம்ம வந்து we can elevate அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ எல்லாரும் இப்போ வந்து 77 ஸ்லோகம் 77, 78, 79 இன்னைக்கு இந்த இது முடிச்சிடலாம். ஓகே, வில் ஸ்டார்ட். எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. விந்ததே புருஷோ அமுக்ஷ்மாத், விந்ததே புருஷோ முஷ்மாத், யத் யத் இச்சதி அசத்வரம், யத் யத் இச்சதி அசத்வரம், விந்ததே புருஷோ அமுக்ஷ்மாத், விந்ததே புருஷோ முஷ்மாத், யத் யத் இச்சதி அசத்வரம், யத் யத் இச்சதி அசத்வரம், விந்ததே புருஷோ அமுக்ஷ்மாத், விந்ததே புருஷோ முஷ்மாத்,
यत् इच्छति असत्वरम् यत् इच्छति असत्वरम् मद्गीता सुप्रदीक्षा प्रीतात् श्रेयासं येगवल्लभात् मद्गीतात् सुप्रीतात् श्रेयसां येगवल्लभात् मद्गीता सुप्रीतात् श्रेयसां येगवल्लभात् वनमालिनी श्यामा माताजी वासिंग. हरे कृष्णा माताजी. पदम 77. विंतते पुरुषो मुष्मात् यत् यत् इच्छति असत्परं मद्गीता सुप्रीतात् श्रेयसां येगवल्लभात्. விந்ததே அடைதல் புருஷ பக்தன் அமுஷ்மாத் முழு முதற் கடவுளிலிருந்து யத் யத் எது எது இச்சதி இச்சைகள் அசத்வரம் நிலை நிற்றல் மத் சீதா என்னால் பாடப்பட்ட கீதா பாடலினால் பிரீதாத் மிகவும் மகிழ்ச்சியுற்ற பகவானிடமிருந்து ரேயசாம் எல்லா வரங்களின் ஏக ஒன்று வல்லபாத் மிகவும் அன்புக்குரியவரிடமிருந்து. மொழிபெயர்ப்பு. மங்களமான வரங்கள் அனைத்திலும் உயர்ந்த நேசிப்பிற்குரியவராக முழு முதற் கடவுளை விளங்குகிறார். நான் பாடிய பாடலை பாடும் மனிதன் முழு முதற் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துகிறான். இவ்வாறு பகவானின் பக்தி தொண்டில் நிலை நிற்கும் பக்தன் தான் விரும்பும் அனைத்தையும் பகவானிடமிருந்து பெறுகிறான். பொருளுரை. பகவத்கீதை 6.22 கூறுகிறது, யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யத்தே நாத்திகம் ததக. முழு முதற் கடவுளின் கருணையை பெற்றவன் அடைய முடியாதது எதுவும் இல்லை. அவன் எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. துருவ மகாராஜா தனது தவத்தினை நிறைவேற்றி முழு முதற் கடவுளை நேருக்கு நேராக தரிசித்த போது அவர் விரும்பும் வரம் எதுவாயினும் அவருக்கு அருளப்படும் என்று பகவான் கூறினார். அதற்கு துருவ மகாராஜா பகவானை தரிசித்த பாக்கியம் ஒன்றே மிகப்பெரிய வரம் என்று பதில் கூறினார். பரமபுருஷ பகவானின் தொண்டு ஒன்றினை தவிர வேறு எதையும் நாம் விரும்பினால் அவ்விருப்பம் மாயை எனப்படும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், ஜீவரே ஸ்வரூப ஹய கிருஷ்ணரே நித்யதாச. சைத்தன்ய மத்திய கூறினார் 20.108. ஒவ்வொரு உயிரும் பகவானின் நித்திய ஊழியரே. ஒருவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவன் வாழ்வில் உயர்ந்த நிறைவினை உணர்கிறான். எஜமானின் கருணையினால் ஒரு நம்பிக்கைக்குரிய ஊழியன் தனது எப்பேற்பட்ட விருப்பத்தினையும் நிறைவேற்றிக் கொள்கிறான். ஆனால் பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தனுக்கு தனியான விருப்பம் என்று எதுவும் இருப்பதில்லை. அவனது எல்லா விருப்பங்களும் பகவானின் அன்பு தொண்டிலே தொடர்ந்து அவன் ஈடுபடுவதன் மூலம் தாமே நிறைவேறுகின்றன. தான் பாடிய பிரார்த்தனைகளை ஜெபிக்கும் எந்த ஒரு பக்தனும் வெற்றி பெறுவான் என்று சிவபெருமான் நமக்கு காண்பிக்கிறார். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ஆர் விஜயகுமாரி மாதாஜி ரெடியா இருங்கோ. இதம் யா கல்ய உத்தாய பிராஞ்சலி ஸ்ரத்தயான்விதஹ இதம் யா கல்ய உத்தாய பிராஞ்சலி ஸ்ரத்தயான்விதஹ யா கல்ய உத்தாய
प्राञ्जलि श्रद्धयान्विदः प्राञ्जलि श्रद्धयान्वितः शृण्या श्रावयेन्मर्त्यो श्रावयेन्मर्त्यो मुच्यते कर्मबन्धनै मुच्यते कर्मबन्धनै शृण्या श्रावयेन्मर्त्यो श्रुत्या श्रावयेन्मर्त्यो मुच्यते कर्मबन्धनै मुच्यते कर्मबन्धनै शृण्या श्रावयेन्मर्त्यो श्रुत्या श्रावयेन्मर्त्यो मुच्यते कर्मबन्धनै मुच्यते कर्मबन्धनै எல்லாரும் மியூட்ல போங்க. ஒன்லி ஆர் விஜயகுமாரி மாதாஜி மட்டும்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதம் யா கல்ய உத்தாய பிராஞ்சலி ஸ்ரேயான்வித சுனியா ஸ்ராவயேன் மர்த்தயோ முச்சதே கர்ம பந்தன. இதம் இந்த பிரார்த்தனை யா எந்த ஒரு பக்தனால் கல்யே அதிகாலையில் உத்தாய எழுந்தவுடன் பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன் ஸ்ரத்தியா நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அன்வித இவ்வாறு ஆழ்ந்திருந்தால் சுனியா தனிப்பட்ட முறையில் கேட்டல் மற்றும் ஓதுதல் சாவையே பிறையும் கேட்கச் செய்தல் மர்த்திய அப்படிப்பட்ட மனிதன் முச்சதே விடுதலை பெறுகிறான். கர்மபந்தனை பலன்தரும் செயல்களில் எல்லா விளைவுகளில் இருந்தும். மொழிபெயர்ப்பு. ஒரு பக்தன் அதிகாலையில் எழுந்து கூப்பிய கரங்களுடன் சிவபெருமான் பாடிய பிரார்த்தனை பாடலை ஓதியும் அதனை பிறர் கேட்கும்படியும் செய்தான் என்றால் அவன் பலன்தரும் செயல்களின் எல்லா கட்டுகளில் இருந்தும் உறுதியாக விடுதலை பெறுகிறான். பொருளுரை. முக்தி அல்லது விடுதலை என்பது பலம் தரும் செயல்களில் இருந்து விடுதலை பெறுவதேயாகும். ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது 2:10-6. முக்தி ஹித்வான்யா ரூபம். முக்தி என்பது தனது எல்லா செயல்களையும் விடுத்து தனது உண்மையான நிலை நிற்பதுவே ஆகும். சுபையான ஸ்வஸ்திதி. இப்பந்தப்பட்ட நிலையில் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பலன்தரும் செயல்களில் சிக்கிக் கொள்கிறோம். கர்மபந்தன என்பதன் பொருள் பலன்தரும் செயலில் கட்டு என்பதாகும். பலன்தரும் செயல்களில் ஒருவன் மனம் ஈடுபடும் பொழுது அவன் மகிழ்ச்சியடைவதற்குரிய திட்டங்களை தீட்டுகிறான். பக்தியோகமானது வித்தியாசமானது. பக்தியோகம் என்பது பரம அதிகாரியின் கட்டளைப்படி செயல்படுவதாகும். பரம அதிகாரியின் கட்டளைப்படி செயல்படும் பொழுது பலன்தரும் செயல்களில் நாம் சிக்கிக்கொள்வதில்லை. எடுத்துக்காட்டாக முழுமுதற் கடவுளின் விருப்பத்திற்கிணங்கவே அர்ஜுனன் போர் புரிந்தான். அதனால் யுத்தத்தின் விளைவுகளுக்கு அவன் பொறுப்பாளி அல்லன். பக்தி தொண்டை பொறுத்தவரை கேட்பதும் ஓதுவதும் கூட நாம் உடல் மனம் மற்றும் புலன்களினால் செய்யும் செயல்களைப் போல நல்லதே ஆகும். உண்மையில் கேட்பதும் ஓதுவதும் கூட புலன்களின் செயல்கள்தான். ஒருவன் தனது புலன்களை இன்ப நுகர்ச்சிக்கு பயன்படுத்தும் பொழுது அவன் கர்மத்தில் சிக்கிக் கொள்கிறான். அதே சமயம் அவற்றை பகவானை திருப்திப்படுவதற்கு பயன்படுத்தும் பொழுது அவை அவனை பக்தியில் வளர்ச்சியடைய செய்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து எல்லாரும் வாசிக்கலாம். கீதம் மயேதம் நரதேவ நந்தனா பரஸ்ய பும்ச பரமாத்மன சத்வம் ஜபந்த ஏகாக்ர தியஸ்தபோ மஹத் சரத்வம் அந்தே தத ஆப்ஷயே தேப்சிதம் ஈதம் மயேதம் நரதேவ நந்தனா பரஸ்ய பும்சः பரமாத்மனः சத்வம்
ஜபந்தயே காக்ரதியஸ்தவோ மஹத் சரத்வம் அந்தே தத ஆப்ஷய தேப்சிதம் கீதம் மயேதம் நரதேவ நந்தனா பரஸ்ய பும்சः பரமாத்மன சத்வம் ஜபந்தயே காக்ரதியஸ்தபோ மஹத் சரத்வமந்தே தத ஆப்ஷயா தேப்சிதம் மணிமேகலை மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதம் மயேதம் நரதேவ நந்தனா பரஸ்ய பும்ச பரமாத்மன சத்ஸ்தவம் ஜபந்தே ஹாக்ரதியஸ்தபோ மஹத் சரத்வம் வந்தே தத ஆப்ஸ்ய தேப்சிதம். கீதம் பாடிய மயா என்னால் இதம் இந்த நரதேவ நந்தனா ஓ மன்னன் மைந்தர்களே, பரஸ்ய பரமபுருஷரின் பும்சக முழுமுதற் கடவுள், பரம ஆத்மன எல்லோரிடமும் உள்ள பரமாத்மா, ஸ்வமம் பிரார்த்தனை, ஜபந்த ஜபம், ஏக முழு ஈடுபாட்டுடன், திய ஞானம், தப தவங்கள், மகத் சிறந்த சரத்வம் நீங்கள் மகத் மகத் சிறந்த சரத்வம் நீங்கள் பயிற்சித்தால் அந்தே முடிவில் தத அதன் பிறகு ஆப்சியத அடைவான், ஈப்சிதம் வேண்டிய பலன். மொழிபெயர்ப்பு. எனது அன்பிற்குரிய அரச புத்திரர்களே, நான் உங்களுக்கு இசைத்த இப்பிரார்த்தனையானது உண்மையில் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சியடை செய்வதற்கே இசைக்கப்பட்டது. உங்களுக்கு எனது அறிவுரை, பெருந்தவங்களுக்கு ஈடான இப்பிரார்த்தனைகளை நீங்களும் இசைக்க வேண்டும் என்பதே. இவ்வழியில் நீங்கள் முதிர்ச்சி பெற்றால் உங்கள் வாழ்க்கை வெற்றியடைவதோடு நீங்கள் அடைய விரும்பும் எல்லாவற்றையும் தோல்வியின்றி உறுதியாக அடையலாம். பொருளுரை. நாம் எந்தவித மாற்றமும் இன்றி தொடர்ந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டால் நமது விருப்பங்கள் அனைத்தும் உறுதியாக குறித்த காலத்திற்குள் நிறைவேறும். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தில் 4வது காண்டம் 24வது அத்தியாயமான சிவபெருமான் பாடிய துதிப்பாடல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च. हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. 76. ये इमं श्रद्धया युक्तो मद्गीतं भगवत्सवम् अधियानो दुरारात्यं हरियम् आरयति. அசனௌ ஐ திங்க் இது படிச்சோம் இல்லையா, இது சொல்லி முடிச்சிட்டோம். 77. விந்ததே புருஷோ அமுக்ஷ்மாத் யத்யத் இச்சதி அசத்வரம் மத்கீதா கீதா சுப்ரிதா ஸ்ரேயசம் ஏகவல்லபாத். ஸோ மங்களமான வரங்கள் அனைத்திலும் உயர்ந்த
நேசிப்பவர்க்குரியவராக முழுமுதற் கடவுளே விளங்குகிறார். எவ்வளவு அழகான வார்த்தைகள். ஸோ ஆஸ்பீஷியஸ் இல்லையா? பகவானுடைய நாமங்கள், அவருடைய ரூபம் பற்றிய மகிமை மற்றும் ஏன்னா அவர் திருவடிகளிலிருந்து ஒரு அங்கமாக நிறைய பக்தர்கள் வந்து தங்களுடைய பாடல்கள்ல வந்து வர்ணிக்கிறாங்க இல்லையா? அதை கேட்பதாலே நம்ம மனசு வந்து ஆனந்தம் கொள்கிறது. பகவானுடைய திருவடிகளுடைய தரிசனத்தையே வந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. அது கிடைச்சாலே போரும் இல்லையா? அந்த அழகான திருவடிகளை வந்து அவங்க நிறைய பக்தர்கள் உணர்ந்தறிந்து பாடும் பொழுது ஸ்ரீ நரோத்தமதாச தாகுரார் இல்லையா? ஸோ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் அவங்களுடைய பாடல்கள் எல்லாமே நம்ம கேட்க கேட்க நம்ம we are nothing, அந்த தூசியிலேயே நம்ம ஒரு தூசி அளவுக்கு கூட கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு கண்டிப்பா ஏற்படும். அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறை குறைகளை பார்க்கும்பொழுது குறைகள் நமக்கு வந்து நல்லாவே தெளிவறை. அப்ப அந்த பக்தருடைய உன்னதமான நிலையை வந்து நாம அவர் வெளிப்படுத்தக்கூடிய விதம் இல்லையா? இப்ப ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு காலையில பாடுறாங்க இல்லையா? குரு இதுல பாடுவாங்க. ஸோ தர்ஷனார்த்தியில வரும். ஸோ அந்த அதுல பாத்தீங்கன்னா நரோத்தமதாச தாகுரார் பாடுவார். ஸோ ஹி வில் பி அந்த அவருடைய ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன், ஆனந்தமயமான மனசு, ஆனா அவர்கள் எல்லாரும் தன்னோடு இல்லையே என்ற அந்த ஏக்கத்தை வந்து எவ்வளவு அழகா வந்து வெளிப்படுத்துவார் இல்லையா? ஸோ ஒன்னொன்னுமே ஒருத்தருடைய அவங்களுடைய கருணை வேணும், இவங்களுடைய கருணை வேணும் இல்லையா? நித்யானந்த பிரபு கருணை வேணும். அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபுருடைய கருணை அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுவார் இல்லையா? ஸோ அப்படி ஒவ்வொருத்தரும் ஆச்சாரியார்கள் எல்லாருமே, இந்த சட்கோ சுவாமிகள் எல்லாருமே அந்த ஒரு பாடலே வந்துடும் இல்லையா? ஸ்வரூபா ஆஹா பிரபு நித்யானந்தா பிரேமானந்த சூகி இல்லையா? ஸோ எல்லாருடைய கருணையே வந்து கேட்பார் அவர் வந்து. ஸோ பீங் எலிவேட்டட் நரோத்தமதாஸ் தாகுரார் வந்து அவர் வந்து அவருடைய நிலையே வந்து ரொம்ப ஹையர் லெவல் ஆக்சுவலி. ஆனாலும் அவர் மற்ற ஆச்சாரியர்களுடைய புகழ் ஆரங்களை பாடும் பொழுது தன்னுடைய நிலை ஒன்றுமே கிடையாது என்று பாடுவார். ஸோ அதெல்லாம் கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப மங்களகரமா இருக்கும். ஒருத்தருடைய தெய்வீகமான செயல்களை எல்லாம் நாம கேட்க கேட்க நம்முடைய இருதயம் வந்து தூய்மை அடைகிறது. ஸோ இறைவனை பற்றி அவர்கள் பாடக்கூடிய பாடல்கள் அனைத்துமே நாம கேட்கும் பொழுது மனசு நமக்கு தூய்மை அடைகிறது. மேலும் பக்தி தொண்டுல நம்மள நாம எடுத்து ஏன் இதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்றாங்க? ஸோ மெயின் கருத்தே என்ன இந்த இடத்துல? இறைவனை பற்றி எண்ணுவதும் இறைவனுடைய புகழ் ஆரங்களை பாடுவதும் அவருடைய லீலைகளை கேட்பதும், இதுதான் பாகவதம் முழுவதுமே இருக்கிறது. ஆனா அதை ஏன் வெவ்வேறு பக்தர்கள் வழியா நமக்கு ஏன் இதெல்லாம் அடிக்கடி சொல்லிட்டே இருக்காங்கன்னாக்கா நாம இன்னும் பக்குவம் அடையவில்லை என்ற அர்த்தம் இல்லையா? ஸோ நம்ம பக்குவம் அடையறதுக்கு இந்த மார்க்கத்தை நாம உபயோகப்படுத்திக்கணும். ஆரம்ப கட்டம் ஃபர்ஸ்ட் கேண்டா படிக்கும்போது எப்படி இருந்தோம் நாம, இப்போ ஃபோர்த்து கேண்டா படிக்கும்போது எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் கேண்டாவுக்கும் ஃபோர்த்து கேண்டாவுக்குமே நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா? நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளேயே உண்டு இல்லையா? அது நன்மையாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டிராபேக்ஸ் எல்லாமே நம்மளால புரிஞ்சுக்கக்கூடிய அந்த சக்தி இறைவன் கொடுப்பார். நாம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அடுத்தவங்க முன்னாடி இதை ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இல்லாம போகலாம். ஆனா நம்முடைய குறையை நமக்கு கண்டிப்பா தெரியும். ஆனா அதே ஃபர்ஸ்ட் கேண்ட பாடும்போது இருந்ததா அந்த குறைகளை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐடென்டிஃபை பண்ணவே நம்மளால இது முடிஞ்சிருக்காது இல்லையா? நம்முடைய குறை என்னன்றதே நம்மளால புரிஞ்சிருக்காது. வீட்லயே நாம தான் ரைட்டுன்னு நம்ம வாதிச்சிருப்போம். ஆனா இப்ப அட்லீஸ்ட் செவி கொடுத்து அடுத்தவங்களுடைய மன அந்த இது வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த இதை வந்து நம்ம கேட்கணுன்ற அந்த பக்குவம் நமக்கு கண்டிப்பா, அது கரெக்டா இருக்கோ தப்பா இருக்கோ அவங்களுடைய வியூ நம்ம கண்டிப்பா கேட்கணும். அவங்க என்ன புரிஞ்சுட்டு இருக்காங்க நம்மளை பத்தி அப்படிங்கிறது வந்து சொல்லும் பொழுது நம்ம கண்டிப்பா கேட்கணும். அவங்க நம்மளை பத்தி குறை சொல்லும் பொழுது நாம செய்த செயலை வந்து நாம அலசி ஆராயணும். அப்போ உண்மையிலேயே அவங்க சொல்றது ரைட்டு தானான்னாக்கா கண்டிப்பா நம்ம ஏத்துக்கக்கூடிய பக்குவம் வரணும் இல்லையா? ஸோ இப்படி அட்லீஸ்ட் சவணம் பண்றதுக்காவது நமக்கு வந்து அந்த பொறுமை வந்திருக்கு இல்லையா? பொறுமை இன்னும் நிறைய வரணும். ஆனா அட்லீஸ்ட் ஆரம்ப கட்டத்தை விட அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப எவ்வளவோ நம்ம தேவையிலையா இருக்கும் நம்ம இல்லையா? அது மாதிரி நம்ம படிப்படியா நம்ம முன்னேறி போகணும். ஸோ இதெல்லாம் எதனால வருதுன்னாக்கா பகவானுடைய புகழாரங்களை கேட்பதாலதான் நம்ம இதெல்லாம் கத்துக்க முடியுது. நம்ம வெறுமனே ஒரு பௌதிகவாதியுடைய புகழாரங்களை கேட்டா நமக்கு அந்த பொறுமை வருமா? கண்டிப்பா வராது. பௌதிகத்துல எத்தனையோ பிரபலமானவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சினிமால நல்லா கொடி கட்டி பறந்தவங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம ஒரு 5 நிமிஷம் தான் கேட்க முடியும். அடுத்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இவங்களுக்கு வேற வேலை இல்லப்பா, ஸோ குழப்பம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கேட்கறதுக்கு ஓகேவா இருக்கும். பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் முதல் முறையில நம்ம வந்து ஆர்வத்தோட கேட்போம். அதே வந்து 2வது வாட்டி சொன்னாங்கன்னா நம்ம கண்டிப்பா கேட்க மாட்டோம், போயிட்டே இருக்கும்
ஒரு சினிமாவை ஒரு வாட்டி பார்ப்போம், 2வது வாட்டி போகும்போது என்ன அந்த டைலாக் வரும்ன்றதை தெரிஞ்சுட்டு இருக்கும். நாம டைலாக் சொல்ல ஆரம்பிச்சோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தானா அவனுக்கு இரிட்டேஷன் வந்து, நீ கிளம்பி போ, ஆல்ரெடி பார்த்துட்டு எதுக்கு இங்க வந்து என்னை வந்து இம்சிக்கிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம பௌதிகத்துல வந்து சுலபத்துல நம்ம வந்து திருப்தி அடைஞ்சிருவோம் அப்படின்னா சலித்து போறது, திருப்தி கிடையாது, சலித்து விடும் நமக்கு. ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது, சலிப்பு வராது இல்லையா? மீண்டும் இப்ப எத்தனை இடத்துல பகவானுடைய புகழாரங்கள் நம்ம கேட்கிறோம். அவருடைய தாமரை போன்ற விழிகள், எள்ளுப்பூ நாசி, இதெல்லாமே நம்ம நிறைய இடத்துல கேட்டுட்டு தான் இருக்கோம். எள்ளுப்பூ நாசி என்பது நம்ம கேட்டுட்டே இருக்க ஒண்ணுதான். ஆனா அதுல நமக்கு சலிப்பு வருதா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அங்கே பக்தர் சொல்லக்கூடிய விதம் வந்து நாம அதுல போய் லயித்து விடுகின்றோம் இல்லையா? எந்த அளவுக்கு அவர் உணர்ந்தறிந்து அந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறாரோ அதன் மீது நம்முடைய மனசு வந்து லயிக்கிறது. அதனால இறைவனை இன்னும் நாம வந்து எண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை, எந்த அளவுக்கு நம்ம இறைவனை எண்ணுகின்றோமோ அந்த அளவுக்கு நாம வந்து ஈடுபாடும் நம்ம வந்து பெருக்கிக் கொள்கின்றோம். அங்க வெறுப்பு இருக்கிறதே கிடையாது, இன்னும் அட்ராக்ஷன் தான் இருக்கு இல்லையா? சோ அங்க அதனால்தான் மங்களமான வரங்கள் அனைத்திலுமே இல்லையா? சோ இருக்கக்கூடிய ஆஸ்பீஷியஸா நமக்கு வந்து பகவான் கொடுக்கக்கூடிய அந்த பிளெஸிங்ஸ் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிளெஸிங்ஸ்லயே வந்து மிக உயர்ந்ததான ஒரு அனுகிரகம் எதுனாக்கா அதாவது உயர்ந்ததாக நேசிப்பவருக்கு உரியவராக இருக்கிறார். எவ்வளவு அழகான அந்த ரைமிங்க பார்க்கணும். ஸோ நம்ம எல்லாரையுமே நம்ம வாழ்க்கையில வந்து நேசிக்க முடியாது இல்லையா? ஸோ சில பேரை நேசிப்போம், சில பேர்கிட்ட நார்மல் ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஒருவேளை ஒரு 10 முறை பழகினாக்கா அவங்க கிட்ட நமக்கு ஒரு ஈடுபாடு கிடைக்கும். ஆனா பகவானுடையது அப்படி கிடையாது. நம்ம ஒரு முறை கேட்டாலே வந்து அவரை வந்து நமக்கு நேசிக்கணும்ன்ற அந்த ஆர்வம் வரும். நேசிப்பவர்களிலே உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடியவரே பகவான் தான் இல்லையா? சோ இங்க இருக்கக்கூடியது எல்லாமே வந்து டெம்பரவரியான ஒரு ரிலேஷன்ஷிப். ஆனா நித்தியமான ஒரு உறவு எது? இறைவனுடையது. சோ இந்த ஒரே ஒரு பண்பை கொண்டே நம்ம இறைவனை வந்து கடைசி வரைக்கும் நேசிக்க முடியும். ஏன்னா கடைசி வரைக்கும் இருக்க போடவர் இல்லையா அவர் நம்மளோட இல்லையா? நான் பாடிய பாடலை பாடும் மனிதன். ஸோ இந்த பெனிடிக்ஷன் இந்த இடத்துல இப்போ சிவபெருமான் இந்த ருத்ரகீதத்தை பாடினார், இறைவனை புகழாரங்களாக பாடினார். அப்படி பாடிய அந்த பாடலை பாடும் எந்த ஒரு மனிதனுமே இல்லை, இப்ப நாம் எல்லாருமே இந்த பாட்டுகளை பாடின்னு தான் வந்துட்டு இருக்கோம் இல்லையா? முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துகிறான். சோ இறைவன் வந்து இந்த கேட்பதால் ஆனந்தம் கொள்வார் அப்படிங்கிற உத்தரவாதம் யார் கொடுக்குறாங்க? ஒரு கிரேட் வைஷ்ணவாவா இருக்கக்கூடிய சிவபெருமான் உத்தரவாதம் கொடுக்குறார் இல்லையா? சோ அப்ப நம்ம ருத்ர கீதத்தை பாடினா பகவான் வந்து பகவான் வந்து ஆனந்தம் கொள்வார். ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ் இருக்கு ஆக்சுவலி. பகவான் வந்து நான் வைகுண்டத்தில் இல்லை இல்லையா, நான் சிறந்த பக்தர்களா இருக்கக்கூடிய அவங்களுடைய ஹிருதயத்திலும் கூட நான் இல்லை. நாரதருக்கு சொல்றார், விஷ்ணு சொல்றார் ஆக்சுவலி. சோ என்ன சொல்றார்? நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியுமா? அதாவது பக்தர்கள் பாடக்கூடிய பாடல்களில், அந்த புகழாரங்களில் இருக்கின்றேன்னார். சோ பகவானுடைய புகழாரங்கள் எப்பொழுதுமே வந்து அவரை ஈர்க்க வல்லது. அதான் கீர்த்தனுக்கு வந்து எப்பவுமே மகத்துவம் ஜாஸ்தி. கீர்த்தனை வந்து பண்றாங்கன்னா அதுல நாம கண்டிப்பா கலந்துக்கணும். அது நம்மளுடைய பக்தி லெவல்லையுமே வந்து மேன்மை உற செய்யும். நாம ஜபங்கள் எல்லாமே வந்து நிதானமா வந்து மேன்மை உற செய்யும். ஆனா இந்த கீர்த்தனம் பண்றது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திர கீர்த்தனம் இல்ல வேற எந்த வைஷ்ணவ பாடல்களுடைய கீர்த்தனங்கள் நாம் அதுல நம்ம சென்றோம் என்றால் இறைவனை நாம வந்து நம்முடைய ஆனந்தத்தை கொண்டே நம்ம புரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம அந்த பாடல்ல நம்ம ஈடுபட்டு நம்ம பாடுறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நம்ம இடத்துல அருகில் வருகிறார் என்ற அர்த்தம். அதாவது he is getting attracted for that. ஸோ அங்கேதான் பகவான் இருக்கிறார் என்று பொருள். ஓகே, ஸோ அதனால நம்ம கீர்த்தனத்துல நம்ம வந்து ஈடுபடும் பொழுது முழு மனசோட நாம் அதுல ஈடுபடணும். ஸோ டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் கொண்டு வரக்கூடாது நம்ம. ஓகே, இவ்வாறு பகவானின் பக்தி தொண்டில் நிலை நிற்கும் பக்தன் தான் விரும்பும் அனைத்தையும் பகவானிடமிருந்து பெறுகிறார். பகவான் ஆனந்தம் கொண்டால் என்ன பண்ணுவார்? தன்னுடைய பக்தர்களுக்கு அவருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துருவார். கொடுக்குறாரா இல்லையா? இப்ப நம்ம உண்ணக்கூடிய உறவு, இருக்கக்கூடிய இடம் எல்லாமே இறைவனுடையதுதான். அவருடைய கருணையால் தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நாம முயற்சி செய்யறதுக்கும் அவருடைய கருணை வேண்டும். அவருடைய கருணை இல்லாம நம்ம முயற்சி செய்ய முடியாது 100%. நாம நினைக்கலாம் இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுன்னு. ஆனா அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பாதையும் இறைவன் அருளினால் மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். ஸோ அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பகவத்கீதை 6:22 கூறியது,
எம் லப்வா சாபரம் லாபம் மன்யதேனாதிகம் ததஹ. அதாவது முழுமுதற் கடவுளின் கருணையை பெற்றவன் அடைய முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. எல்லாவற்றையுமே அவன் அடைவான். ஏன் இறைவனையே அடைய பெறக்கூடியவன், இறைவனையே அதாவது கிருஷ்ண ஆகர்ஷணி இல்லையா, அந்த மாதிரி ஒரு செயல்ல நம்ம அந்த ஒரு செயல்ல ஒரு பக்தன் அடைய பெறுகிறான் என்றால் பகவானே ஓடி வந்துருவார் இல்லையா. இப்ப வில்வமங்கல தாகுரார் என்ன சொல்றாரு, அவருடைய பாடல்கள்ல முக்தி மோட்சம் எல்லாமே அவருக்கு வாயில்ல காத்துட்டு இருக்குன்னு சொல்றார். ஆனா அவர் அதை விரும்பல இல்லையா. இறைவனுடைய பக்தி தொண்டு மட்டும்தான். சோ அவருக்கு இருந்த குறை என்ன, அவர் கண்களால எந்த பெண்ணை பார்த்தாலும் அவருக்கு அந்த அட்ராக்ஷன் உண்டு இல்லையா. சோ அந்த சிந்தாமணி சொன்னதனுடைய அறிவுரை கேற்றவாறு அவர் மனமாற்றம் அடைந்திருந்தாலும் அந்த ஊர் பெரியவங்களுடைய வீட்டுல ஒரு விருந்துக்காக அழைத்த போது அந்த பெரியவருடைய, அதாவது பெரியவர்னா வயதானவர் கிடையாது, அந்த வீட்டு எஜமானருடைய மனைவியையும் அவர் கண்ணால் பார்த்து அதாவது ஈர்க்கப்படுகிறார். சோ அதன் பிறகு அவர் என்ன பண்றார், இந்த கண்களால் தான் எனக்கு இந்த ப்ராப்ளம் அப்படின்னுட்டு கண்ணையே அந்த 2 கண்களையுமே அவர் எடுத்துடுறார். அதன் பிறகு கிருஷ்ணர் தான் கடைசி வரைக்குமே இல்லையா. சோ அந்த இவ்வாறு பக்தி தொண்டுல எதை அவன் பெறணும்னு நினைக்கிறாரோ, பகவானை அடையணும்ன்ற அந்த உந்துதல் அவனுக்கு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக இறைவனும் அதை அருள் பாலிக்கிறார். சோ பக்தியில நாம இறைவனை அடைய பெறணும்ன்ற அந்த பிரார்த்தனைகளை வைக்கிறோம். பௌதீகம் நமக்கு என்ன கிடைக்க பெறணுமோ அது பகவான் கொடுப்பார். அதற்காக நம்ம செப்பரேட்டா வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய கர்ம பலனுக்கேற்றவாறு நாம் எதை அடையணும்னு இருக்கோ அது கண்டிப்பா பகவான் அனுகிரகிப்பார். நம்முடைய முயற்சியுமே அவர் நம்மளை செயல்படுத்த வைப்பார். சோ இறைவனுடைய அனுகிரகம் இல்லாம நாம கோடி கோடியை சம்பாதிக்கவும் முடியாது இல்லையா. அதே மாதிரி இறைவனுடைய அனுகிரகம் இல்லாம நாம அதாவது நம்முடைய விதி பிரகாரம் தான் அனுகிரகம் உண்டு. ஆனா நம்மள சஃபரிங்க்கு என்னைக்குமே பகவான் விட மாட்டார். சோ எந்த ஒரு சூழ்நிலையுமே நாம அந்த சஃபரிங்கா இருந்தாலும் அதை நம்ம பேலன்ஸா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பக்குவத்தை இறைவன் நமக்கு கொடுத்துருவார். சோ இந்த நம்பிக்கையை நாம கண்டிப்பா வளர்த்துட்டே போகணும். ஓகே. துருவ மகாராஜா சோ தனது தவத்தினை நிறைவேற்றி முழுமுதற் கடவுளுடைய தரிசனம் பெறார் இல்லையா. நேரடியாக தரிசித்த பொழுது அவர் விரும்பும் வரம் எதுவாயினும் அவருக்கு அருளப்படும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் வந்ததே என்னது, அரசாட்சி எல்லாமே தனக்கு தான் உரிமை என்ற அந்த இது தந்தையினுடைய மடி மீது அமர்வதற்கு அப்படிங்கிறதுக்காக தான் வந்தார். ஆனா அதற்கு துருவ மகாராஜா பகவானை தரிசித்துட்டு என்ன பண்றார், பாக்கியம் ஒன்றே மிகப்பெரிய வரம், பகவானுடைய தரிசனம் ஒன்றே அவருக்கு பாக்கியம் என்று நினைக்கிறார். அதன் பிறகு அவர் ரொம்ப மனசு வருத்தப்படுவார். போய் நம்ம இந்த பௌதீக இதுக்காக பகவான்கிட்ட தவம் பண்ண வந்தோமே. ஏன்னா தவத்தினுடைய உன்னதமான நிலையை அவர் அடைந்த பொழுது, அதை அவர் உணர ஆரம்பித்த பொழுது, சோ அவருக்கு அந்த ஆன்மீகத்தினுடைய இருக்கக்கூடிய உயர்வான எண்ணங்கள், அந்த உயர்வான நிலையை அவர் உணர ஆரம்பித்த பொழுது பௌதிகத்தின் தரப்பில் தான் ஆசை கொண்டது அனைத்துமே எவ்வளவு சீப்பா ஆயிட்டோம் அப்படிங்கறத அவர் எண்ண ஆரம்பிப்பார். சோ தன்னையே அவர் கொள்வார். ஆக்சுவலி பரமபுருஷ பகவானின் தொண்டு ஒன்றினை தவிர எதையுமே அவர் விரும்பினார், எதையும் நாம் விரும்பினால் அவ்விருப்பம் மாயை எனப்படும். சோ அதாவது நம் பௌதிகத்துல எதை நாம வேண்டினாலும் அது மாயை தான். ஏன்னா அது மாயை என்பது என்ன, தற்காலிகமானது. எப்ப வேணாலும் நம்ம கிட்ட வரும், எப்ப வேணாலும் அது நம்மளை விட்டு விலகி போயிடும். அதுதான் மாயை இல்லையா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், ஜீவேர ஸ்வரூபா ஹயா கிருஷ்ணேர நித்யதாசா. அதாவது 20th மத்திய இதுல 20th சாப்டர் 108வது ஸ்லோகம். ஒவ்வொரு உயிருமே பகவான் நித்திய ஊழியரே. நாம் எல்லாருமே எட்டர்னல் சர்வெண்ட் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நித்தியமான அதாவது தாசர்கள். ஒருவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவன் வாழ்வின் உயர்ந்த நிறைவினை உணர்கின்றான். 100% இது இறைவன் தொண்டில் ஈடுபடும் பொழுது எந்த மார்க்கத்துல நாம போகணும், எந்த மார்க்கத்தை நாம தவிர்க்கணும், எது கீழானது எது மேன்மையானது அப்படிங்கிற வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த குணம் நமக்கு இறைவன் கண்டிப்பா கொடுப்பார். ஓகே. சோ மேலும் எஜமானனின் கருணையால் ஒரு நம்பிக்கைக்குரிய ஊழியன் எப்பேற்பட்ட விருப்பத்தினை நிறைவேற்றிக் கொள்கிறான் இல்லையா. இப்போ ஒரு இடத்துல வேலை செய்யறோம், நம்ம மேனேஜருக்கு நம்ம அவருக்கு எதிர்பார்த்தபடி அவர் எக்ஸ்பெக்ட் பண்றபடி நம்முடைய செயல்கள் எல்லாமே அமைந்து விட்டு நம்ம காரியத்தை முடிச்சு கொடுத்தோம்னா அவர் என்ன பண்றாரு, நம்முடைய இயர்லி பர்ஃபார்மன்ஸ்ல இவ்வளவு நல்லா பண்ணியிருக்கான், இவனுக்கு நம்ம கண்டிப்பா நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்ல சேலரி ஹைக்கு போனஸ் இதெல்லாமே கொடுக்குறாங்க இல்லையா. அது மாதிரிதான்
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பை ப்ராடக்ட்ஸ் மாதிரி தான். ஆனா அங்க நம்பிக்கை, எஜமானருக்கும் பக்தனுக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ எந்த சூழ்நிலை இருந்தாலுமே என்னுடைய ஊழியன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய ஒரு எஜமானர், எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து அந்த ஊழியன் வந்து என்னுடைய எஜமானர் என்னை எப்பவுமே கைவிட மாட்டார், யார் கைவிட்டாலும் என்னுடைய எஜமானர் கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, இதெல்லாமே அந்த ட்ரஸ்ட் எல்லாமே வர்றது எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்களுடைய செயல்கள்ல வந்து நம்பிக்கை வரவழைக்கிறதுனாலதான் இல்லையா? ஆனால் பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தனுக்கு தனியான விருப்பம் என்பது எதுவும் இருக்காது. இதுதான் உண்மையான நிலை கூட. நம்ம கிருஷ்ண உணர்வு நம்ம பிரயாணிச்சுட்டு இருக்கோம், இன்னும் பக்குவத்துக்கான மார்க்கத்துல நம்ம இல்ல. இருந்தாலுமே முதன்மை ஸ்தானம் யாருக்கு வழங்குகின்றோம்? கிருஷ்ணருக்கு தான் வணங்குறோம் இல்லையா, கொடுக்குறோம் இல்லையா? நமக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலா விருப்பங்கள் வச்சிருக்கிறோமா? பௌதீக விருப்பங்கள் கூட நம்ம நிறைய விட்டுருப்போம். இதுக்கு இப்பவே நம்ம அதுல இருந்து நம்ம தூரமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு அந்த பாதையை கொடுத்துருக்கோம். பகவானுடைய கிருபை, குரு பரம்பரானுடைய கிருபை இல்லையா? எல்லாம் எதுவா இருந்தாலும் கிருஷ்ணருக்கு இது செய்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு மாற்றத்தை நாம கொண்டு வந்திருப்போம் இல்லையா? ஆனால் அவனது எல்லா விருப்பங்களும் பகவானின் அன்பு தொண்டில் தொடர்ந்து அவன் ஈடுபடுவதன் மூலமே நிறைவேறுகின்றன. ஸோ அப்போ பௌதிகமும் அங்கே வந்து இட் இஸ் இன்க்ளூசிவ். தனித்து அவர் வந்து பௌதிகத்தை எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, தானாவே நிகழ ஆரம்பிக்கும். நம்ம கடமையை நாம் ஆற்றிண்டே போகும் பொழுது பௌதிகத்துல நாம் என்ன அடையணுமோ அது பகவான் கொடுப்பார். ஆன்மீகத்துல வந்து அவர் என்றைக்குமே நமக்கு வழி நடத்துவார் இல்லையா? தான் பாடிய பிரார்த்தனைகளை ஜபிக்கும் எந்த ஒரு பக்தனும் வெற்றி பெறுவான் என்று சிவபெருமான் நமக்கு காண்பிக்கிறார். ஸோ அவருடைய இது ஆசீர்வாதங்கள் இது சிவபெருமானுடைய. ஸோ யார் இந்த ருத்ரகீதத்தை வந்து கடைசி வரைக்குமே, முதல்ல இருந்து கடைசி வரைக்குமே இருந்து கேட்டிருக்காங்களோ அந்த பலஸ்ருதி வந்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தின் வழியா நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு இல்லையா? இதம் யா கல்ய புத்தாய பிராஞ்சலி சத்தயான் விதஹ சுன்யா ஷாவயேன் மர்த்தியோ முச்சதே கர்ம பந்தனை. ஒரு பக்தன் அதிகாலையில் எழுந்து, எப்போ பண்ணணும்? பிரம்ம முகூர்த்தம் அந்த மாதிரி கை கூப்பிய கரங்களுடன் சிவபெருமான் பாடிய பிரார்த்தனை பாடலை ஓதியும் அதனை பிறர் கேட்கும்படியும் செய்தான் என்றால் அவன் பலன் தரும் செயல்களின் எல்லா கட்டுக்களிலிருந்தும் உறுதியாக விடுதலை பெறுகிறான் அப்படின்னா முடிச்சு இல்லையா? இந்த பௌதீகத்திலேயே நம்ம இந்த கர்ம காண்டா மோட்ல செய்யக்கூடிய அந்த செயல்கள்ல இருந்து அவனுக்கு மோட்சம் என்பது கிடைக்கிறது. பலன் கருதும் செயல்கள் வந்து அவன் செய்ய மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. முக்தி அல்லது விடுதலை என்பது பலன் தரும் செயல்களிலிருந்து விடுதலை பெறுவதே ஆகும். ஸ்ரீமத் பாகவதம் 2வது கேண்டோ 10வது சாப்டர் 6வது அத்தியாயத்துல இத்வான் யதா ரூபம், அதாவது முக்தி என்பது தனது எல்லா செயல்களிலுமே விடுத்து தனது உண்மையான நிலையை நிறைவேற்றுவதே ஆகும். அதாவது தன்னுடைய ஆன்ம ரூபத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபட்டு பக்குவத்தை அடைவதாகும். இந்த பந்தப்பட்ட நிலையில் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பலன் தரும் செயல்களில் சிக்கிக் கொள்கின்றோம் இல்லையா? எது வரைக்கும் நாம பலன் கருதும் செயல்கள்ல இருக்கோமோ அது வரைக்கும் நம்முடைய கர்மங்கள் எல்லாமே பந்தப்படும். அதுவே பெரிய மோட்சம் இல்லையா? சோ நம்ம அந்த கர்ம பந்தனங்கள் காட்கொள்ளவில்லை என்றால் நமக்கு வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு நமக்கு பாதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது. கர்ம பந்தனம் என்றால் பலன் தரும் செயல்களில் கட்டு என்பதாகும். பலன் தரும் செயல்களில் ஒருவன் மனம் ஈடுபடும் பொழுது அவன் மகிழ்ச்சி அடைவதற்கு திட்டங்களை தீட்டுகிறான். பண்றோமா இல்லையா பிளான்? எனக்கு நான் ஏதோ ஒண்ணு பண்றேன்னா அதுல எவ்வளவு அவுட்கம் வரும்ன்றத மட்டும் நான் போக்கஸ் பண்ணனாக்கா நான் எவ்வளவு முதலீடு பண்றேன், அதுல எத்தனை % லாபம் வரும், இப்படிதான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா? ஆனா அதே வந்து பலனை எதிர்பார்க்காமல் கடமை என்று ஆற்றும் பொழுது இட் வில் பி டேக்கன் கேர். நமக்கு என்ன வரணும்னு இருக்கோ அது கண்டிப்பா பகவானுடைய கிருப்பையில நமக்கு வந்து சேரும். சோ இலக்கு வந்து இறைவனாக வைத்து இல்லையா நம்முடைய கடமையை ஆற்றுவதற்கான பக்குவத்தை நாம பெறணும். ஆனா அதே வந்து இலக்கு வந்து லாபம் என்று எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றினோம் என்றால் பௌதீக லாபம் கண்டிப்பாக அது வந்து அந்த லாபம் வரக்கூடியது வந்து எத்தகைய கர்மத்தை செய்வதாலும் எந்த கர்மத்தை எவ்வாறு செய்வதாலும் நமக்கு ஏற்படுகிறது இல்லையா? ஒரு கர்மத்தை நம்ம புண்ணியமாகவும் செய்யலாம், பாவமாகவும் செய்யலாம் இல்லையா? அது நாம் எடுத்து செல்லக்கூடிய அந்த விதம் வந்து நம்முடைய குணாதிசயத்தை பொறுத்து இருக்கிறது. சோ புண்ணிய கர்மங்களா இருந்தால் சுக்ருதி கிடைக்கும், தேவ உலகத்துக்கு போவோம். பாவ செயல்களா இருந்தா நரக உலகத்திற்கு தள்ளப்படும். சோ இந்த மாதிரி கர்ம வினைகளால நாம வந்து பந்தப்பட்டு விடுவோம். ஆனா அதே வந்து இந்த கர்மத்தை நான் செய்யறேன், பகவான் என்ன கொடுக்குறாரோ கொடுக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம வந்து சமர்ப்பணத்தோடு செய்யும் பொழுது கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுதலை பெறுகிறோம். மேலும் வந்து அதாவது பக்தி யோகமானது வித்தியாசமானது. பக்தி யோகம் என்பது பரம அதிகாரியின் கட்டளையின்படி செயல்படுவதாகும் இல்லையா?
பரம அதிகாரியின் கட்டளைப்படி செய்யப்படும் பொழுது பலன் தரும் செயல்களை நாம் சிக்கிக் கொள்வதே கிடையாது. ஏதாவது ஒண்ணுத்துலதான் நம்மளால இருக்க முடியும். we cannot sail on the both sides இல்லையா? ஒன்று பக்தி இல்லைன்னா பக்தி அற்ற ஒரு நிலை. பக்தி அற்ற நிலைன்னா ஃபுல் பௌதிகம். பௌதிகத்திலேயே நாம் செயல்படும் பொழுது அந்த இடத்துல பக்திக்கு முக்கியத்துவம் 100% இருக்காது. அதே பக்தியில போகும்பொழுது பௌதிக லாபங்களுக்கு முக்கியத்துவம் இருக்காது. ஸோ இது ரெண்டுத்தையுமே ஒரே சமமா எடுத்துட்டு நம்ம பிளான் பண்ணி எடுத்துட்டு போக முடியாது. ஒண்ணுதான் பிளான் பண்ண முடியும், இன்னொன்னு நம்ம மறக்க வேண்டியதுதான். ஓகே, அது எதுவா இருந்தாலும் நம்ம ஏத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். எடுத்துக்காட்டாக முழுமுதற் கடவுளின் விருப்பத்துக்கு இணங்கவே அர்ஜுனன் போர் புரிந்தான் இல்லையா? ஸோ கரிஷ்யே வஜனம் தவா இல்லையா? ஸோ பகவான்ட சரணாகதி அடைஞ்சிடுறார். ஸோ நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் ஏற்று செயல்பட தயாராக இருக்கின்றேன் வித்தவுட் எனி செகண்ட் தாட் இல்லையா? ஸோ அதனால் யுத்தத்தின் விளைவுகளுக்கு அவன் பொறுப்பாளி அல்லன். பக்தி தொண்டை பொறுத்தவரை கேட்பதும் ஓதுவதும் கூட உடல் மனம் மற்றும் புலன்களால் செய்யும் செயல்களைப் போல நல்லதே ஆகும் இல்லையா? பக்தி தொண்டு நம்ம உடலால சில செயல்கள் செய்யறோம், மனதை கொண்டு எண்ணத்தை கொண்டு வரும். அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு இந்த புலன்களை கொண்டு கண்ணுக்கு சொல்றோம்னா கண்ணு பார்க்கும், காது சொல்றதுன்னா கேட்கும் இல்லையா? அதே மாதிரி வாயால பேசுவோம், உண்ணுவோம். இப்படி இந்த பலன் கருதும் செயல்கள் அதாவது நம்முடைய நோக்கம் என்னன்றது தெரியும். இறைவனா இல்ல நம்ம சுய நன்மையா, ரெண்டு விதத்துல எடுத்துட்டு போகணும். சுய நன்மையா இருந்தா பந்தப்படுத்தும், இறைவனாக இருந்தா நம்மள பந்தப்படுத்தார். ஓகே, சோ இப்படி ஒருவன் தனது புலன்களை இன்ப நுகர்ச்சிக்கு பயன்படுத்தும் பொழுது அவன் கர்மத்தில் சிக்கிக் கொள்கிறான். நம்முடைய புலன்களுக்கு சுகத்தை கொடுக்கணும்னு செய்யும் பொழுது கண்டிப்பா அது இட் இஸ் பவுண்டட் இல்லையா? கர்ம பந்தனத்துல இருக்கும். அதே சமயம் அவற்றை பகவானின் திருப்திக்காக செயல்படுத்தும் போது அவை அந்த பக்தியில் வளர்ச்சி அடைய செய்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம ஒரு சம்பாத்தியம் பண்றோம், அதுல ஒரு பகுதி இறைவனுடைய தொண்டுக்காக நம்ம கொடுக்கும் பொழுது அந்த சம்பாத்தியமே தூய்மை அடைய புனிதப்படுகிறது. பாவம் இல்லாத ஒரு நிலைக்கு அந்த சம்பாத்தியம் தள்ளப்படுகிறது. எந்த சம்பாத்தியம் தான தர்மங்கள் அற்ற நிலையில இருந்து கொண்டு செயல்படுகிறதோ அது எல்லாமே கர்மத்தோட இணைகிறது. அந்த கர்ம பலனை அடைவதற்காக நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல நாம பிறக்க வேண்டியிருக்கோம். ஓகே, அதனால நாம் எவ்வாறு சம்பாத்தியத்தை எடுத்துட்டு போகணும்ன்றதையுமே நாம எந்த எண்ண ஓட்டத்தை கொண்டு நாம நம்முடைய சம்பாத்தியத்தை எடுத்து செல்லணும்ன்றதை நாம புரிஞ்சுக்கணும். இது அனைத்தும் இறைவனுடைய கிருபை, இன்றைக்கான பொழுது அவருடைய கருணை, இன்றைக்கான வருமானம் அவர் கொடுத்தது. சோ அதுல இந்த ஒரு 5000 சம்பாதிச்ச ஒரு 100-200 ரூபாய் எடுத்து பகவானுடைய உண்டியலுக்கு நம்ம போடுறது இல்ல பகவானுடைய கைங்கரியத்துக்கு கொடுக்கறது தட் இஸ் கிரேட். சோ அப்ப அந்த 5000ல போன 200-300 ரூபாய் போன மீதம் இருக்கிறது புண்ணியமான ஒரு பணமாக, அதாவது இறைவன் என்னுடைய ஆசீர்வாதங்களால கிடைக்க பெற்றது என்று வரும்பொழுது அது எந்த கர்ம பலனுக்குமே அது ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. ஸோ இப்படிதான் நம்முடைய பக்தியை நாம பெருக்கிக்கணும். ஸோ இவ்வாறுதான் நாம் இந்த பௌதிக பந்தங்களிலிருந்து நாம விடுதலை பண்ணிக்கிறோம். இல்லைன்னா நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அனைத்துமே நமக்கு கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தும். கீதம் மயேதம் நரதேவ நந்தனா பரஸ்ய பும்சஹ பரமாத்மனஸ்தம் ஸ்வம் ஜபந்தயே காக்ரதியஸ்தபோமஹ சரத்வமந்தே தத ஆப்ஷயே தேப்சிதம். சோ எனது அன்பிற்குரிய அரச புத்திரர்களே, பிரதேஷாக்களை பார்த்து சொல்றார் சிவபெருமான், நான் உங்களுக்கு இசைத்த இப்பிரார்த்தனை, இப்ப நான் உங்களுக்கு எடுத்துரைச்ச இந்த பிரார்த்தனை உண்மையில் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சி அடை செய்வதற்கே இசைக்கப்பட்டது. அவரை மகிழ்ச்சி அடையத்துக்காக தான் இது சொல்லப்பட்டது அப்படின்றது ரொம்ப கிளியரா சொல்றார். உங்களுக்கு எனது அறிவுரை, பெருந்தவங்களுக்கு ஈடான இப்பிரார்த்தனைகளை நீங்களும் இசைக்க வேண்டும் என்பதுதான். சோ இந்த ருத்ரகீதத்தை நீங்க ஒரு தவத்திற்கு சமானமாக உள்ளது இல்லையா? ஒருத்தர் தவ வாழ்க்கை மேற்கொள்கின்றார் என்றால் அதற்கு இந்த ருத்ரகீதத்தை இசைப்பதற்கும் இரண்டும் ஒன்றுதான்றத இங்க சிவபெருமான் சொல்றார். இவ்வழியில் நீங்கள் முதிர்ச்சி பெற்றால் அப்படின்னா பக்குவம் அடைந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைந்தோட நீங்கள் அடையவே விரும்பும் எல்லாவற்றையும் தோல்வியின்றி உறுதியாக அடையலாம். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு செயல்படும் போது அது வெற்றி கொள்ளுமா தோல்வி அடையுமா நமக்கு தெரியாது இல்லையா? இன்னைக்கு நம்ம மங்களாரத்தி பண்ணோம், அது வெற்றி அடையுமா தோல்வி அடையுமான்றத நம்ம தெரிஞ்சு நாம பண்ணல. ஆனா சிலது எல்லாமே தோல்வி அடைஞ்சது, சிலது வெற்றி அடைஞ்சது இல்லையா? எப்படி குரு அஷ்டகம் தோல்வி அடைஞ்சது, அட்லீஸ்ட் நரசிம்ம ஆரத்தியில வி ஸ்டுட் அப் இல்லையா? அடுத்து மீண்டும் நம்ம என்னது துளசி ஆரத்துல கொஞ்சம் டவுன் போனோம், அடுத்து சிஷ்டாஷ்டகத்துல அப்பானோம், அடுத்து ஃபைனலா
அஃபென்சஸ்ல நல்லா பண்ணோம் இல்லையா? ஸோ 3 செயல்கள் நல்லபடியா நடந்தது, 2 செயல்கள் வந்து சரியா செய்யவில்லை நம்ம. அது மாதிரிதான். ஓகே. ஆனா ஒரு செயலுடைய விளைவு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால இன்னைக்கான சேவாவை பகவானுடைய பாதங்களை சமர்ப்பிச்சிடலாம். அது நன்மையோ தீமையோ நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ தவறு இழைத்ததுக்காக, அதாவது தவறுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ எல்லாருமே ப்ரேயர்ஸ் வந்து பக்குவமா எல்லாராலையுமே பாட முடியாது, ப்ராக்டிஸ் கண்டிப்பா வேணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இது தோல்வியாவோ வெற்றியாவோ கருதாம இறைவனுக்கு நாம் அந்த சேவையை வந்து நாம சமர்ப்பிக்கணும். ஓகே. ஸோ எந்தவித மாற்றமும் இன்றி தொடர்ந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டால் நமது விருப்பங்கள் அனைத்தும் உறுதியாக குறித்த காலத்தில் நிறைவேறும். எந்த அளவுக்கு டைம் பவுண்டா நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டார். இந்த டைமுக்குள்ள நம்ம இது கிடைக்கும் நம்ம யாராவது நமக்கு உத்தரவாதம் பண்ணுவாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஆனா பக்தியில ஈடுபடும் போது எந்த செயலுமே பக்குவமாக ஆற்றப்பட்டு அந்தந்த காலங்களுக்கு ஏற்றவாறு அது நிறைவேற்றப்படும். யாரால? இறைவனால, அவருடைய கருணையால. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தில் 4ஆம் காண்டம் 24வது அத்தியாயமான சிவபெருமான் பாடிய துதிப்பாடல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரனுடைய பொருளுரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. வாஞ்ச கல்பதாரோபிய கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.